हगम गुरु श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण गण रघुनाथान्वितं तं सजीवं सात्वयितं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमे प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्गिति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஜாயின் பண்ணிருக்காங்க அத்தனை பேருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம மங்களூரிஸ்க்கான ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டைட்டிஸை இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கான கிளாஸ்க்குள்ள செஷனுக்குள்ள நம்ம போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து சாப்டர் 17, 17th சாப்டர் பார்க்க போறோம். நேற்று 16th சாப்டர் பார்த்தோம். அதுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வ குணங்கள் அப்புறம் அசுர குணங்கள். தெய்வ குணங்களை பத்தி முதல்ல பகவான் விளக்கிட்டு தெய்வ நம்பிக்கையுடைய தெய்வ குணத்தை உடைய அர்ஜுனனுக்கு வந்து அசுர குணங்கள் மொத்தம் எத்தனைங்கிறத சொல்லி அந்த அசுர குணங்கள் உடையவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவங்களோட முடிவு எப்படி இருக்கும் அதையும் சொல்லி பகவான் முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? இது நம்ம நேத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாப்டர் வந்து அத்தியாயம் 17. இது என்ன அப்படின்னா ஸ்ரத்தாத்ரை விபாக யோகம். தமிழ்ல பார்த்தோம் அப்படின்னா நம்பிக்கையின் பிரிவுகள் அல்லது விசுவாசத்தின் பிரிவுகள். ஓகேவா? ஒரு நம்பிக்கை எப்ப வரும் அப்படின்னா நம்மளோட மனசு வந்து ஒரு விஷயத்து மேல நம்புதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா குணங்களோட அவனோட மனசு கொண்டுள்ள தொடர்பு தான் வந்து அந்த நம்பிக்கை காரணமா இருக்கும். ஒரு நல்ல நம்பிக்கை, எல்லாரையும் ரொம்ப நம்புறாங்க, அப்புறம் தெய்வ நம்பிக்கை அவங்கள்ட்ட ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா அவங்க சத்துவ குணவாதிகளா இருப்பாங்க. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய பொருள்கள் மேல பௌதிக உலகத்து மேல அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி இருந்து இங்க அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மேல ஈடுபாடு அவங்களுக்கு இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு விதமான நம்பிக்கை. ரஜோகுணத்துக்கு ஆட்பட்டு போனதுனால அந்த நம்பிக்கை அவங்களுக்கு எப்படி இருக்கு, இங்க நம்ம சேர்த்து இங்க நம்ம சந்தோஷமா இருக்கிறது தான் நிலையான வாழ்க்கை, இதுதான் நிலையானது, நம்ம தான் இருக்கிறதுலயே வந்து மத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கை தான் சிறந்தது அப்படின்னு அவங்க ஒரு நம்பிக்கை வச்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஒரு லிவிங் என்டிட்டிக்கும் ஒரு விதமான நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை எல்லாமே எதை சார்ந்தது அப்படின்னா குணங்களை சார்ந்ததுதான். ஓகேவா? இதுதான் நம்ம விரிவா நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதை சொல்லலாம் நீங்க. இதுல வந்து அர்ஜுனன் வந்து கேக்குறாங்க, பகவான் கிட்ட கேட்பாங்க, சாஸ்திர விதிகளை வந்து பின்பற்றவங்களை வந்து சுரன் அதாவது தெய்வீக நம்பிக்கை உடையவர்கள் அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. சாஸ்திர விதிகளை வந்து ஃபாலோ பண்ணாதவங்களை வந்து அசுராஸ் அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. சோ அர்ஜுனன் கேட்டிருக்க அந்த கேள்விக்கு பகவான் சொன்ன பதில் என்ன அப்படின்னா யாரு சுரா யாரு அசுரா, யாரு தேவர்கள் யாரு அசுரர்கள். இப்ப இந்த சாப்டர்ல அர்ஜுனன் என்ன கேக்குறாங்க பாப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகா படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பிரபு, படிங்க. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை
பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா? ஹரே கிருஷ்ண மகாராஜ். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அர்ஜுனன் கேக்குறாங்க, சாஸ்திர விதிகள் முக்கியம், சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத சொல்லிட்டாங்க, போன சாப்டர்ல சொல்லிட்டாங்க. சோ ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க சுரா, அதாவது தேவர்கள், தெய்வீக குணம் படைத்தவர்கள். பண்ணாதவங்க அன்பாலோவர்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள அசுராக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வருது, அப்படி சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப, அதாவது இதுதான் ரூல், இதுதான் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கும் போது அதை மீறி அந்த ரெகுலேஷன்ஸை வயலேட் பண்ணி நான் என் மனசுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய கற்பனையில என்ன தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் சில காரியங்களை செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் இருக்கிறது எந்த குணத்துல? ஓகேவா? என்னுடைய மனசுல இதுதான் தோணுது, சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு விஷயமா இருக்கலாம், ஆனா நான் இந்த காரியத்தை இப்படிதான் செய்வேன். ஓகேவா? அப்படி இருந்தோம் அப்படின்னா அவங்க அப்படி இருக்கக்கூடியவங்களோட நிலைமை என்னவாகும்னு அர்ஜுனனுக்கு முதல் சந்தேகம் வருது. அப்புறம் அந்த மாதிரி அவங்க வழிபாடு பண்றாங்கல்ல, அதுக்கான காரணம் அவங்களோட குணமா இருந்ததுன்னா அது எந்த குணத்தின் கீழே வரும்? சத்துவ குணமா, ரஜோ குணமா, தமோ குணமா? இதுதான் அர்ஜுனன் கேக்குறாங்க. இதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய விளக்கத்தை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. படிங்க 2 and 3. பிரபுஜி யாரும், மாதாஜி யாரும் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம் என்று 3 வகைகளாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இத நம்ம ஸ்டார்டிங் சொன்னது என்ன அப்படின்னா அவங்களோட நம்பிக்கையை தகுந்துதான். ஓகேவா? அவங்க இப்ப அர்ஜுனனுக்கு கொடுக்கிற பதில ஃபர்ஸ்ட் எப்படி பகவான் கொடுத்துட்றாங்கன்னா, உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப, அவங்களோட சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை. ஓகேவா? இப்ப அவன் நல்ல தெய்வீக குணம் படைத்தவனா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனோட குணம் எப்படி இருக்கும், அவனோட சுபாவம் எப்படி இருக்கும்? தெய்வீக சுபாவம் கொண்டவனா இருப்பான். அப்ப அவனை எந்த குணத்துல வைக்கலாம்? சத்துவகுணவாதி. ஓகேவா? அப்படி இல்ல, கொஞ்சம் ஒரு போட்டி மனப்பான்மை, ஏக்கம், அதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள ரஜகுணத்துல சொல்லலாம். அப்படி இல்லாம அறியாமை, அப்புறம் சோம்பல், இதெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தமோ குணத்துக்கு சொல்லலாம். ஓகேவா? சோ அந்த உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவம் எதை பொறுத்தது? நம்ம 14th சாப்டர்லயே அதான் படிச்சோம், சாரி 15லயே அதான் படிச்சோம், 16லயே அதான் படிச்சோம். குணம் சார்ந்ததுதான். சோ குணத்தை பொறுத்து அந்த ஆத்மாவோட சுபாவங்கிறது மாறும். ஓகேவா? அடுத்த ஸ்லோகால என்ன சொல்றாங்கன்னா, பல்வேறு மாதாஜி அதைவீங்க, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழா கீழா அதாவது ஒரு குணத்துக்கு அங்க ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க பாருங்களேன். அது எப்படி இருக்கும்னா, இந்த ஒயிட்ல இருக்கிறது பக்தர்கள், எல்லோல இருக்கிறது ஞானிகள், ரெட்டா இருக்கிறது கர்மா. அதாவது ஒயிட் என்ன அப்படின்னா சத்துவ குணம். ஓகேவா? சத்துவ குணவாதிகள் அது கொஞ்சம் நீங்க பெருசு பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சத்துவ குணவாதிகள் பகவான். ஓகேவா? அவங்க மேல அவங்க பற்று வைப்பாங்க, ஏன்னா அவங்க தெய்வ நம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. ஓகேவா? தன் மேல அவங்களுக்கு ஒரு பெருமை இருந்தாலும் கூட, தான் இருக்கிற நிலைமை மேல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்தாலும் கூட அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா கிருஷ்ண பக்தி உடையவங்களா இருப்பாங்க. அந்த கிருஷ்ண பக்தி இன்னும் கொஞ்சம் அதிகமா வளர்த்துட்டே போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் மேல அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈர்ப்பு ஜாஸ்தியாகும், டிவோஷனல் சர்வீஸ் அதிகமா பண்ணுவாங்க, பகவான் அடையணும் அப்படின்னு ஒரு டயத்துல அவங்க பகவான் அடைஞ்சிருவாங்க. அப்படி அடையிறாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சுத்த சத்துவ நிலைக்கு அவங்க மாறி போயிட்டாங்க. சோ ஒரு பக்தர்களுக்கு தான் எப்படி இருக்கும் அப்படின்னா சத்துவ நிலையில இருந்து சுத்த சத்துவ நிலைக்கு டிரான்ஸ்பர்மேஷனுங்கிறது கொஞ்சம் ஈஸியா ஆகும். இதுவரை ரஜோகுணவாதி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஏக்கம் எதுல இருக்கும் அப்படின்னா தான் செய்யக்கூடிய செயல்கள் இந்த பௌதிக கட்டுக்குள்ளே இருப்பாங்க, இங்க செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம நிறைவேற்ற வேண்டிய கடமை நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடமைக்குள்ளேயே அவங்க திருப்பி திருப்பி உழண்டுட்டே இருப்பாங்க. சோ அவங்களால என்ன செய்ய முடியாது அப்படின்னா பகவானை நெருங்க முடியாது. ஓகேவா? ஆனா அவங்க எப்படி ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கர்மி ஆவாங்க. கர்மின்னா என்ன அப்படின்னா காரியங்களை செய்யறவங்க. ஓகேவா? தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செஞ்சுட்டு இருக்கவங்களதான் என்னன்னு சொல்லுவோம்? கர்மிகள், கர்மவாதிகள்னு சொல்றோம். ஞானி எப்படி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்துவ குணத்துல பகவான் யாரு அப்படின்னு உணர்ந்துட்டு இங்க இருக்கும் போதே முக்தி பெற்ற ஆத்மாக்கள்னு படிச்சோம்ல, அதாவது இங்க பௌதிக உலகத்துல அவங்க கடமையை செஞ்சுட்டு இருக்கும் போது கூட
ஒரு முக்தி பெற்ற ஆத்மாவா அவங்களால இருக்க முடியும். எப்ப அப்படின்னா பகவானை வந்து தோன்றாத அருவமா பிரகாச ஜோதி தான் பகவான் அப்படின்னு உணர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரம்மன் நிலையில ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ரியலைசேஷன் இருக்குல்ல, அந்த நிலைக்கு அவங்க உயர்ந்தாங்க அப்படின்னா அவங்களை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஞானின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ சத்துவ, அப்புறம் ரஜோ, அப்புறம் சுத்த சத்துவ, இது 3 இருக்கு. சத்துவ நிலையில இருக்கவங்க ஞானிங்கிற அளவுக்கு உயர்வு பெறுவாங்க. ரஜோகுணத்துல இருக்கவங்க கருணிங்கிற அளவுக்கு உயர்வு பெறுவாங்க. சுத்த சத்துவ நிலையில அவங்க நிலை பெற்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களதான் என்னன்னு சொல்லுவோம் பக்தான்னு. இப்ப இந்த கேட்டகரியில யாரு வரவே இல்லை அப்படின்னா தமோகுணவாதிகள் வரவே இல்லை பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு பகவானை பத்தியும் தெரியாது, பௌதிக கடமைகளை பத்தியும் தெரியாது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரோட பதில் என்னவா இருக்கு? ஒரு வேதங்களை பின்பற்றவில்லை என்றால், வேதங்கள் தான் சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ். ஓகேவா? சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ். வேதங்களை பின்பற்றவில்லை என்றால் அவர் சத்துவ, ரஜோ மற்றும் தமோ குணத்தால் ஆனது தனக்கு இயற்கை உந்துதல்களையே பின்பற்றுவார். அப்ப சாஸ்திரி பிரின்சிபல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கு பகவான் கொடுக்கிற பதில் என்ன அப்படின்னா, இந்த குணத்தோட உந்துதல்கள் எதை நோக்கி போக சொல்லுதோ அதைதான் அவங்க செய்வாங்க. ஓகேவா? ஏன்னா இப்படிதான் செய்யணும்னு ஒரு ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மள என்ன பண்ணிடுவோம், அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறோம். என்ன கஷ்டமாவே இருந்தாலும் கூட நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த அந்த டியூட்டியை செய்வோம். ஆனா அந்த குணங்களுக்குட்ட கட்டுப்பட்டு எப்ப போவோம் அப்படின்னா சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ் மீறும் போது, அந்த சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும் நம்ம மீறி வரும்போது என்ன செய்வோம், குணங்களுக்கு ஆட்பட்டு போறோம். அதுதான் இங்க பகவான் கொடுக்குறாங்க. ஓகேவா? சோ அர்ஜுனோட கேள்விக்கு பகவானோட பதில். நல்ல விஷயம் என்னவென்றால், ஒருவர் தனது நிலையை கீழ்குணங்களிலிருந்து சத்துவ குணத்திற்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அவரின் அறிவுரைகளை பின்பற்றுவதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். அப்ப யாரு இங்க முக்கிய தேவை அப்படின்னா ஆன்மீக குரு தான் ரொம்ப அவசியம். அவரோட அட்வைஸ்ல இருந்து, ஆன்மீக குரு கொடுக்குற அட்வைஸ்ல இருந்து ஒரு சத்துவகுணவாதியா இருக்கவங்க வந்து சுத்த சத்துவ நிலைக்கு மாறலாம். ரஜோகுணவாதியா இருக்கவங்க சத்துவகுணத்துக்கு மாறலாம். ஈவன் தமோகுணவாதியா இருந்தா கூட அவங்க சத்துவகுணத்துக்கு மாறலாம். பட் இங்க இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் ஏ குரு, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நமக்கு தேவை. ஓகேவா? அப்புறம் நம்ம லாஸ்ட் செஷன் நம்ம வந்து 14, 15 சாப்டர் படிக்கும் போதே நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு குணவாதிகள் எந்த குணத்துல இருக்காங்கிறத அவங்களோட உணவு சார்ந்து கூட நம்மளால அவங்களை கண்டுபிடிச்சிட முடியும், படிச்சிருக்கோம். அது இங்க எக்ஸ்பிளைன்டா பார்க்க போறோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதிரியான உணவை யார் எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்து அவங்க எந்த குணத்தை சார்ந்தவங்கிறது தெரிஞ்சிடும். ஹரே கிருஷ்ணா. நாம் செய்யும் பற்பல தேர்வுகளின் மொத்த விளைவே நாம். அதாவது இதுல பாருங்க, அவங்க நின்றுட்டு இருக்கிற பொசிஷன்ல இருந்து நிறைய ஆரோ மார்க் போகுது. நம்ம எந்த பக்கம் போறோங்கிறது தான். இந்த ஸ்ட்ரெயிட்டா போறதுதான் வந்து சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ் சொல்றதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? நேரா போற அந்த ஆரோ மார்க் என்ன அப்படின்னா நம்மள நேரா நல்லபடியா பகவான் கிட்ட கூட்டிட்டு போவோம். அது என்ன வழி அப்படின்னா சாஸ்திரங்களை பின்பற்றும் வழி. அப்படி சாஸ்திரங்களை பின்பற்ற மாட்டேன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மத்த எந்த ஆரோ மார்க் போற வழியை வேணாலும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஓகேவா? லெஃப்ட்ல 2 இருக்கு, ரைட்ல 3 இருக்கு. ஓகேவா? அதுல அது அவங்களோட குணத்தை சம்பந்தப்படுத்தி நம்ம பார்த்தோம்னா, அது சத்துவ குணத்துல இருந்ததுன்னா ஓரளவுக்கு நல்ல பாதையில கொண்டு போவோம். ரஜோ குணத்துல நம்ம தேர்ந்தெடுத்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டிவியேட் ஆகி போவோம். தமோ குணங்கிறது எங்க இருக்கு பாருங்க, கீழ் நோக்கி போகுது. அது நம்மள கீழே இருக்கிற லோகங்கள்ல இன்னும் கீழான உலகங்களுக்கோ அல்லது கீழ்மையான அந்த மனித உடலை விட்டுட்டு கீழ்மையான உடலை எடுக்கிறதுக்கான வாய்ப்போ நம்மளே தான் நம்மள தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஓகேவா? சோ வெவ்வேறு குணங்களின் வாழ்வு முறை அம்சங்கள்ல நம்ம இதுல பார்க்க போறோம். சத்துவகுணவாதிகள் வந்து எப்படி உணவு உண்ணுவாங்க, எப்படி அவங்களோட பேச்சு, மனம், வாக்கு, செயல் எல்லாம் எப்படி இருக்கும். லைக் ரஜோகுணமும் அதேதான். தமோ குணத்துல உள்ளவங்களும் என்ன பண்ண போறாங்க, சுத்த சத்துவ நிலை. இந்த 4 குணத்துல உள்ளவங்களும் அவங்களோட உணவு, நடை, பழக்க வழக்கம், அவங்களோட செயல்பாடுகள், இது எல்லாத்தையும் நம்ம இந்த சாப்டர்ல பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 3 விதமான குடும்பங்கள் நம்ம முன்னாடி பார்த்தது இது. ஒரு குடும்பம் எப்படி இருக்கு, ரொம்ப அந்யோன்யமா சந்தோஷமா இருக்கிறாங்க. இன்னொருத்தவங்க இங்க இருக்கக்கூடியதுக்குள்ளேயே போட்டி போட்டுட்டு சண்டை போட்டுக்கிட்டு நம்ம இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல இன்னும் நல்லா அமைச்சுக்கணும்னு அதுக்கான வாழ்க்கை போராட்டத்துல இருப்பாங்க. இன்னொருத்தவங்க எதையுமே செய்யாம எப்பவும் மயக்கத்திலையும் தூக்கத்திலயுமே இருந்துட்டு இருப்பாங்க. 3 விதமான குடும்பம். எந்த குடும்பம் ரொம்ப சிறந்த குடும்பமா வெளியில வரும்? அந்த முதல்ல பார்த்த குடும்பம் தான். பகவத்கீதை மிகச்சிறந்த சுய முன்னேற்ற நூல். நாம் உன்னத கட்டுப்பாட்டாளர் இல்லை என கூறினாலும் நமது விதியை நாமே வடிவமைக்க முடியும் என கூறுகிறது. இதுல கட்டுப்பாட்டாளர் யாரு? நம்ம எல்லாரையும் செல்ஃப் கண்ட்ரோலர் யாரு நம்ம இது வரைக்கும் பார்த்திருக்கோம்னா பகவான் தான் கண்ட்ரோலர். ஆனா நம்ம இங்க என்ன பண்றோம், நம்மளே நம்மள கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். இதை வச்சு சாஸ்திர பிரின்சிபல்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாம நம்மளோட ஒரு முடிவை எடுத்து நம்ம மாறி போனோம் அப்படின்னா அப்ப நம்ம தான் கண்ட்ரோல் பண்றோம்னு அர்த்தம்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சத்துவகுணத்துல இருந்து நம்மளோட நம்பிக்கையை வடிவமைச்சுக்கணும். நமது விதியை நாமே வடிவமைக்க முடியும் என்று பகவத்கீதை சொல்லுது. 17th சாப்டர் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ சாஸ்திரி பிரின்சிபல்ஸ மீறுறியா? அப்படி மீறி வந்தீன்னாலும் உன்னுடைய குணத்தை நீ சத்துவகுணத்துல அமைச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய செயல்பாடுகள் நல்ல விதமாவே இருக்கும் தான் இந்த சாப்டர் நமக்கு சொல்லி தருது. ஹரே கிருஷ்ணா. 4th ஸ்லோகா படிங்க மாதாஜி. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத கணங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இவங்களோட வழிபாட்டு முறை இதுல தெரிஞ்சிருச்சு. சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எப்படி வழிபடுறாங்கன்னா தேவர்களை வழிபடுகின்றனர். ஏன்னா அவங்களுக்கு இப்ப சத்துவகுணவாதிகள் என்ன சொல்லி இருக்கிறோம், இந்த பௌதிக ஆசை கொஞ்சம் இருக்கும். ஓகேவா, நமக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா அதை பத்தி நம்ம சந்தோஷப்பட்டுவோம். நம்மளை பத்தின ஒரு பெருமை நமக்கு இருக்கும். கட்டுக்குள்ளதான் இருக்கிறோம், இந்த பௌதிக கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நம்மளும் இருக்கிறோம். ஏன்னா நம்ம கேரி பண்றோம்னா நம்மளும் ஒரு குணத்தை தான் கேரி பண்றோம். பகவான் மாதிரி நிர்குணவாதி கிடையாது. சத்துவ குணமும் ஒரு குணம் தான். பகவான் சத்துவகுணத்துல இருந்தீங்கன்னா நல்லதுன்னு எங்கேயுமே சொல்லல. ஓகேவா. சோ மனிதர்கள் தேவர்களை பின்பற்றுகின்றனர். இப்ப நம்ம சூரிய பகவானை வழிபடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய கண் ஒளி நல்லா இருக்கணும், விஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. மகாலட்சுமி வழிபடுறோம்னா நமக்கு செல்வம் நிறைய கொடுப்பாங்கன்னு. சரஸ்வதி தேவி வழிபடுறோம்னா நமக்கு கல்வி ஞானம் அதெல்லாம் நல்லா வரணும்னு. சோ நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுதான் என்ன பண்றோம், தெய்வ வழிபாடு பண்றோம். சத்துவகுணத்துல இருக்கவங்க. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை பின்பற்றுகின்றனர். ஏன்னா அவங்க பாக்குறது என்ன அப்படின்னா ரொம்ப ஒரு நிறைய வர்த்தான ஆளாகும், அப்புறம் ரொம்ப பலசாலியாகவும் வீர தீர மிக்கவர்களாகவும் அடுத்தவங்களை எளிதில் அழிக்கக்கூடிய அளவுக்கு பராக்கிரமம் வாய்ந்தவங்களாகவும் யாரு பாக்குறாங்க, ரஜோகுணவாதிகள் அசுரர்களை பாக்குறாங்க. சோ அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ அவங்க என்ன அறியாமை. ஓகேவா, நல்லது எது கெட்டது எது பிரித்து ஆராயும் தன்மை உங்கள்கிட்ட கிடையாது. அப்படி நல்லது எது நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டான விஷயங்களை தான் அவங்க செய்வாங்கன்னு நம்ம குணத்திரை விபாக இதுல நம்ம பார்த்தோம். ஓகேவா. சோ அதனால அவங்க என்ன செய்யறாங்க, ராத்திரி நேரத்துல, ஏன்னா ஒரு இருட்டுல தானே அவங்க முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உலகமே தூங்கும் போது அவங்க முழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் தான் விழிப்பு அவங்களுக்கு. சோ அப்ப என்ன செய்யறாங்க, பேய்களையும் பூதகணங்களையும் சென்று வழிபடுகின்றனர். அது என்ன ஆகும், அவங்களுக்கு தீமையை தான் கொடுக்கும். ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. மிகச்சிறந்த வழிபாடு எது அப்படின்னா பகவான் அவங்கள வழிபடுறதுதான். ஒருடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான். இதுதான் நம்ம ரிப்பீட்டடா பார்த்துட்டு இருக்கிறோம். சோ சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணணும்னா பிரச்சனை கிடையாது. நம்ம தெய்வீக குணத்தை உடையவர்கள். சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணாதவங்க குணத்துக்கு ஆட்பட்டு போறாங்க. அப்ப என்ன ஆகுது, அவங்களோட நம்பிக்கையும் அந்த குணம் சார்ந்ததா போகுது. நல்லா இந்த பாயிண்ட ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்பிக்கையும் வழிபாடும் இது மறுபடியும் அதேதான் ரிப்பீட் ஆகுது பாருங்க. சத்துவகுணம் தேவர்களை வழிபடுறாங்க, ரஜோகுணம் அசுரர்கள் வழிபாடு, தமோகுணம் பேய் பூதங்களை வழிபடுகிறார்கள். ஹரே கிருஷ்ண. திவ்யமான தலத்தில் நிலை பெறுபவர்கள். திவ்யமான தலத்தில் நிலை பெறுபவர்கள்னா சுத்த சத்துவ நிலை. ஓகேவா, வாசுதேவ நிலை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதையும் இந்த 3 குணங்களையும் கிராஸ் பண்ணி வெளியில வந்தோம்னா நம்ம இருக்கக்கூடிய நிலை சுத்த சத்துவ நிலை, அது வாசுதேவ தலம். திவ்யமான தலத்தில் நிலை பெறுபவர்கள் பரமபுருஷ பகவானை வழிபடுகிறார். சாஸ்திர ஞானமோ சாஸ்திரத்தில் முழு நம்பிக்கையோ இல்லாதவர்கள் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை தவிர மற்றவர்களை வழிபடுபவர்கள். ஓகேவா. சாஸ்திர ஞானமோ அல்லது சாஸ்திரத்தில் ஏன்னா சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது, சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் யாருன்னா பகவான் தான் சொல்லப்பட்டிருக்குது. சோ நம்ம அது மேல நம்பிக்கை இல்லைன்னா தான் நம்ம என்ன செய்யறோம், மற்ற தேவர்களை வணங்குறோம், வழிபடுறோம். ஹரே ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகா படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலில் ஜல மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபு. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் இப்ப இதுல இருந்து தெரிஞ்சிருக்கோம் அவங்களுக்கு எந்த குணம் ஜாஸ்தி இருக்குன்னு, ரஜோகுணம். ஓகேவா. அந்த காமம் மற்றும் பற்றுதல் அவங்களுக்கு தான் ஜாஸ்தி உண்டு. ஏக்கம் இருக்கும், பொறாமை இருக்கும். ஓகேவா, நம்மளால அடைய முடியலையே அப்படின்னு அந்த ஒரு கோபம் இருக்கும். சோ அதனால சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத, ஏன்னா சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கப்பட்டதா இருந்ததுன்னா அது எப்படி இருக்கும், வாசுதேவ தலத்துல இருப்போம் நம்ம. சோ அது இல்லாம மத்த எல்லா கேட்டகரின்னா இதுல வராங்க. சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை
தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்வார்கள். உடல் மூலக்கூறுகளை, அந்த உடல்ல இருக்கிறது எல்லாமே என்ன, இந்த 24 எலிமெண்ட்ஸ் ஆஃப் த பாடி நம்ம பார்த்திருக்கோம் 13 சாப்டர்ல. அந்த உடல் மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்து. இந்த பாடியில வேற யார் இருக்கா நம்மளோட சேர்ந்து? பகவானும் இருக்கிறாங்க. சோ அவங்களையும் சேர்ந்து அவங்க என்ன பண்றாங்க? துன்புறுத்துகின்றார்கள். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். இந்த பிக்சர் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும். தலைகளே நிக்கிறாங்க, அதுவும் தலையை கொண்டு மண்ணுக்குள்ள கவிச்சிட்டு. ஓகேவா? இப்படி எல்லாம் பண்ண சொல்லி பகவான் கேக்குறாங்களா? பகவானுக்கு என்ன இருந்தா போதும்? ரொம்ப எளிமையான வழிபாடு இருந்தா போதும். பகவானை நம்ம சங்கீர்த்தனை சொல்லி நம்ம வழிபட்டோம்னாலே போதும். பகவானோட நாமாவை விடாம நம்ம சொன்னாலே போதும். பகவானை எல்லா நேரமும் ஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தாலே போதும். பட் இவ்வளோ உடலை வருத்திக்கிட்டு அவங்க எந்த தவமும் மேற்கொள்ள சொல்லி பகவான் எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை. அதனாலதான் என்னன்னு சொல்றோம்? சாஸ்திர விதிகளுக்கு அப்பாற்பட்டுன்னு சொல்றோம். ஓகேவா? சாஸ்திரங்கள்ல இது எதுவுமே சொல்லப்படல. மலையை தூக்கு, அப்புறம் இந்த மாதிரி உடல்ல சுத்தி மண்ணு மூடுற அளவுக்கு இருந்து நீ ஒத்த கால இருந்து நீ தவம் பண்ணு. ஓகேவா? இந்த மாதிரி கை காலு உன்னோட உடல் உறுப்புகளை வெட்டி அந்த பிளட்ட அபிஷேகம் பண்ணுல, அதை கொண்டு போய் ஃபயர்ல போடு, இதெல்லாம் சொல்லல. என்ன பண்றாங்க? இந்த உடலை துன்புறுத்தி உள்ளுக்குள்ள உரையப்படைய பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்ற இந்த முட்டாள்கள் அசுரர்கள் தான். ஹரே கிருஷ்ணா. காமம் இது சேம் அதேதான் வருது. எவ்வளவு லட்சு போய் எப்படி இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு தவம் மேற்கொண்டு அவங்க என்ன செய்ய போறாங்க? அந்த அசுரர்களோட தவம் எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு அந்த உடம்பு தாங்கும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி அந்த ரஜோகுணவாதிகள்ங்கிறதுனால அவங்க அதிகமா அந்த வீர தீர போர்க்களை எல்லாம் அவங்க பண்ணிட்டு அவங்களோட உடம்புங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஸ்டாமினா இருக்கும், அந்த பவர் இருக்கும் அவங்க உடம்புல. சோ அதனால அவங்க என்ன பண்றாங்க? அந்த முட்டாள்தனமான தவங்கள் எல்லாம் பண்றாங்க. சரி, அப்படி பண்ணிட்டு அவங்க அடையறாங்கல்ல, ஒரு வரம் அவங்களுக்கு கிடைக்குது இல்ல, அதை வச்சு அவங்க நல்ல ஒரு விஷயம் பண்ண போறாங்களா? நிச்சயமா கிடையாது. சுயநலமா பண்ணக்கூடிய தவம் தான் இது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் நிச்சயமாக உழல்வதுதான் அசுரத்தன்மையுடைய நபருக்கு ஒரே கதி. ஓகேவா? அசுரகுணம் இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன செய்வாங்க? இதுக்குள்ள ஏன்னா அவங்களோட குணமானது அவங்களை என்ன பண்ணுது? இந்த பௌதீக உலகத்திலேயே கட்டி போட்டுருது. பௌதீக கட்டுக்குள்ளேயே அவங்க அடங்கி போயிடுறாங்க. அவங்களால இதை மீறி வெளியில வர முடியல. அவ்வாறு இருப்பினும் வேத அறிவின் பாதையில் வழிநடத்தக்கூடிய ஒரு ஆன்மீக குருவினால், இப்ப அவங்களுக்கு வேத அறிவின் பாதையில், அதாவது சாஸ்திர ரெகுலேஷன்ஸ், சாஸ்திரிக் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் ஒருத்தவங்களால சொல்ல முடியும்னா அவங்க யாரா இருக்க முடியும்? ஒரு ஆன்மீக குருவாதான். ஆன்மீக குருவினால் உபதேசிக்கப்படும் அளவிற்கு அவர்கள் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றால் இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு இறுதியில் பரம இலக்கை அடைய முடியும். ஓகேவா? அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கக்கூடிய இந்த ரஜோகுணவாதிகள் இந்த பிறப்பு, இந்த பர்த் டெத் சைக்கிள் இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து விடுதலை ஆகி பகவானை திருப்பி அடைய முடியும். இதான் சொன்னேன், ஆன்மீக குருவோட இம்பார்ட்டன்ஸ் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களோட அட்வைஸ் கிடைச்சது அப்படின்னா ரஜோகுணவாதிகள் கூட என்ன செய்ய முடியும்? சத்துவ நிலை அடைய முடியும். சத்துவ குணத்துல இருந்து அவங்களால ஈஸியா டிரான்ஸ்பர் ஆகி சுத்த சத்துவ நிலைக்கு போக முடியும். ஹரே கிருஷ்ணா. 7th ஸ்லோகம் படிங்க. ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது கேள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எஸ், இங்க சொல்லிட்டாங்க பாருங்க. ஒவ்வொருத்தவங்க உண்ணக்கூடிய உணவுல கூட அந்த சாப்பாடை வச்சு கூட என்ன செஞ்சிட முடியும்? இவங்க இந்த குணவாதிகள் நம்மளால டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்லிட முடியும். சரி, உணவு மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்ல. அவங்க செய்யக்கூடிய யாகங்களும் அவங்க எந்த குணத்தை சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்சிடும். தவங்களும் எந்த குணத்தை சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்சிடும். அவங்க செய்யக்கூடிய தானத்தை வச்சு சொல்லிடலாம். ஓகேவா? சோ உணவு, யாகம், தவம், தானம் இந்த 4ம் ஒரு உயிர்வாழியின் ஜட இயற்கையோட குணம். ஓகேவா? இந்த குணத்துல அவங்க இருக்காங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். அதை இப்ப பகவான் சொல்ல போறாங்க, அவங்கள்ட்ட நம்ம கேட்டுப்போம். ஹரே கிருஷ்ணா. வாழ்வில் நாம் தேர்ந்தெடுப்பவை அனைத்தும் நம் குணங்களை குறிப்பவை. ஓகேவா? ரிப்பீட்டடா இந்த பாயிண்ட் ஏன் வச்சுட்டே இருக்கோம்னா உங்களுக்கு மனசுல பதியணுங்கிறதுக்காக தான். நாம் தேர்ந்தெடுக்கும் அனைத்தும் நம் குணங்களை குறிப்பவை. நம்ம ஒரு விஷயத்த தேர்ந்தெடுத்து போறோம்னா நம்மளேதான் அந்த விதியை தீர்மானிச்சுக்கிறோம். சோ என்ன பண்ணணும்? நல்ல ஒரு பாதையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். நல்ல விஷயம் என்னவெனில் நாம் எந்த குணத்துடன் சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்கிறோமோ அதில் கட்டுப்படுகிறோம். ஓகேவா? ஒரு டிவோட்டி அசோசியேஷன் வேணும்னு நினைச்சோம்னா நம்மளோட மனசு சொல்படி நம்ம கேட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு அமையிறது ஒரு டிவோட்டி அசோசியேஷன்.
சோ ஆகையால் நமக்கு உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஓகேவா? நம்மளே தான் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோங்கும் போது நம்ம ரீச் பண்ற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல நம்ம ரீச் பண்ற ஒரு மாஸ்டரா இருக்கட்டும், நமக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்கறது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும்? இருக்கிற இடத்துல இருந்து நம்மளால உயர்றதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, இதுல ஒண்ணும் இல்ல. உணவை பத்தி சொல்லாங்கல்ல ஃபர்ஸ்ட். சோ உணவை நம்ம பாத்துருவோம். இதுல டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஃபுட் இதுல இருக்குது. எந்த ஃபுட்டை யார் எடுக்கிறாங்கிறத நெக்ஸ்ட் சார்ட்ல பார்ப்போம் நம்ம. இது இந்த சார்ட்ல போட்டிருக்கிறது பாருங்க. சத்துவகுணம் நிறைவானது. உணவுல வந்து ரொம்ப நிறைவான திருப்தி கிடைக்கும். நிறைவானதுன்னா வேற ஒண்ணும் இல்ல. நம்ம சாப்பிட்டோங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும்ல, அந்த மாதிரியான உணவு இது. அப்புறம் சாறு உள்ளது, ஜூசியான ஃபுட், மகிழ்விப்பது, நம்மள வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய ஃபுட். காரமா சாப்பிட்டீங்கன்னா உடனே கண்ணுலயும் தண்ணி தான் வரும். தண்ணி குடிப்போம் நம்ம. ஓகேவா? சர்க்கரை எடுத்து வாயில போட்டுப்போம். ஆனா ஒரு நல்ல ஒரு ஒரு ஹெவன்லி ஃபுட் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு என்ஜாய் பண்ணுவோம். நம்ம அந்த மீல் வந்து நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா நம்ம என்ஜாய் பண்ணுவோம்ல, அதுதான். விளைவு என்ன அப்படின்னா நெடிய வாழ்நாள். இந்த மாதிரியான உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட பாடி மெட்டபாலிசம் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ நம்மளோட வாழ்நாள் வந்து நீட்டிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கும். அப்புறம் நம்மளுடைய உடம்பையும் சரி, சோலையும் சரி தூய்மைப்படுத்தும், பலத்தை கொடுக்கும், நோயின்றி இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம். இது சத்துவகுணத்தோட உணவு. ஓகேவா? ரஜோகுணத்துல இருக்கவங்க எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னா ஓவர் கசப்பு, ஓவர் புளிப்பு, அப்புறம் ஓவரான ரொம்ப சூடான ரொம்ப ஹாட் ஃபுட், அப்புறம் ரொம்ப காரமான சாப்பாடு, அப்புறம் எரியறது மாதிரியான சாப்பாடு. ஓகேவா? அதுல அந்த பாத்திரத்துல இருந்து எடுத்து கூட வைக்க மாட்டாங்க. எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க? டேஸ்ட் பண்றதுக்கு வாயில போடுவாங்க. சோ இதனால என்ன ஆகும்? துன்பம் தான் இருக்கும். சரியா? நமக்கு என்ன ஆகும்? அது ஒழுங்கா டைஜஸ்ட் ஆகாது. நம்மளோட வாய், தொண்டை, நாக்குன்னு எல்லாம் புண்ணாகும். வயிறுல நமக்கு புண்ணு ஆகும். ஓகேவா? அது டைஜஸ்ட் ஆகல அப்படின்னா அதுக்கான கான்சிக்வன்சஸ் நிறைய நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அது நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஸோ துயரம் வலிக்கும். நமக்கு டாக்டர்கிட்ட போவோம் அப்படின்னா அதுக்கான நமக்கு வந்து டாக்டர் கொடுக்குற அந்த மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒண்ணு செலவு, இன்னொன்னு அது நமக்கு உடம்புக்கு இன்னும் மேல மேல அது பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். அது என்ன? சிம்பிளா வியாதின்னு போட்டாங்க. ஓகேவா? நமக்கு வியாதியை கொடுக்கும். அறியாமை குணத்துல, அதாவது தமோ குணவாதிகள், அவங்களோட எடுக்கிற சாப்பாடு எப்படி தெரியுமா? சுவையற்ற சாப்பாடு, அதுல டேஸ்ட் இருக்காது, அழுகியது, ஸ்டேல் ஃபுட், வீணா போன ஃபுட் இருக்கலாம். அது அப்புறம் தீண்டத்தகாதது. நம்ம இது வேணாம் அப்படின்னு நம்ம தூக்கி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்பாடை வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அது என்ன ஆகும்? நமக்கு இன்ஃபெக்ஷன், அது இன்ஃபெக்ஷியஸ் தானே அந்த ஃபுட்டு. ஸோ நமக்கு நோய் தொற்று உண்டாக்கும், நோய் கொடுக்கும், அப்புறம் நம்மள மாசுபடுத்திடும், இளமையிலேயே மரணம் ரொம்ப சீக்கிரமே. அதான் இப்ப லிக்கர் எடுக்கிறவங்க, ஜாஸ்தி எடுக்கிறவங்க, ஸ்மோக் அந்த பிரச்சனை உள்ளவங்க எல்லாம் என்ன ஆகுவாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்நாள அவங்களே தீர்மானிச்சுக்கிறாங்க. சத்துவகுணத்துக்கும் தமோ குணத்துக்கும் எவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. இவங்களுக்கு வாழ்நாள் நீட்டிக்கப்படும், இவங்களுக்கு வாழ்நாள் குறையும். உண்ணும் உணவே நம்மை உண்டாக்குகிறது. நம்ம என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிடுறோமோ நம்மளோட பாடி அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது. ஹரே கிருஷ்ணா. மிகச்சிறந்த உணவு எது? சுத்த சத்துவ நிலையில இருக்குதான். ஏன் அப்படின்னா பகவானோட பிரசாதத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. பரமபுருஷ பகவான் உண்ட மிச்சம், அது குணங்களுக்கு அப்பால். ஓகேவா? பகவானுக்கு நம்ம ஃபுட் நம்ம தயார் பண்றோம். தயார் பண்ண அந்த ஃபுட்டை நம்ம வந்து பகவானுக்கு நைவேத்தியமா கொடுக்குறோம். அதை பிரசாதமா நம்ம ஸ்வீகரிக்கிறோம் அப்படின்னா அது யாரு? சுத்த சத்துவ நிலையில இருக்கிறவங்க. ஓகேவா? குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறவங்க. எதா இருந்தாலும் பகவானுடைய பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கும் போது அதுதான் ரொம்ப ரொம்ப நிறைவான சாப்பாடா இருக்கும். நாம் சைவர்கள் அல்ல, நாம் பிரசாதகர்கள். ஓகேவா? நம்ம வந்து முக்கியமா நம்ம எடுக்க வேண்டிய ஃபுட் எப்படி அப்படின்னா வெஜிடேரியன் ஃபுட் எடுக்கணும். ஓகேவா? வெஜிடேரியன் ஃபுட். ஏன்னா நம்ம இன்னொரு ஒரு உயிரை கொல்வதற்கான எந்த உரிமையும் அதிகாரத்தையும் நமக்கு பகவான் கொடுக்கவே இல்லை. ஓகேவா? இன்னொரு ஒரு உயிரை பறிப்பதற்கான எந்த அதிகாரமும் இங்க வழங்கப்படல. அப்போதைக்கு அந்த யுகத்துல எல்லாம் வந்து இந்த மிருக பலியெல்லாம் நடந்தது அப்படின்னா பலியா கொடுத்தாங்க. மிருக பலி கொடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு மிருகமா இருந்தாலும், குதிரையோ, யானையோ, பசுவோ, கோழியோ எதா இருந்தாலும் அது என்ன ஆகும்? இம்மிடியேட்டா அது லிபரேட் ஆகும். அந்த உடலை விட்டுட்டு அந்த ஆத்மா வந்து இன்னொரு ஒரு உடலை எடுக்கிறதுக்கு மேல் நோக்கி நல்ல உடலை எடுத்துட்டு போகும். பட் அதை நம்ம எடுத்துக்கிட்டு இங்க என்ன பண்றோம்? அங்கங்க கசாப்பு கடைகள் வந்துருச்சு. அதனாலதான் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல மீட் ஈட்டிங்க அவாய்ட் பண்ணணும்னு சொல்றது. ஓகேவா? சோ நாம் சைவர்கள் மட்டுமல்ல, நாம என்ன பிரசாதம் சாப்பிடக்கூடியவர்கள். 8வது ஸ்லோகமாங்க மாதாஜி. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப படிச்சதுதான் சத்துவகுணத்துல இருக்கவங்களுக்கு ஆயுள் நீட்டிக்கப்படும் சொன்னோம். ஆயுளை நீட்டிக்குது, வாழ்வை தூய்மைப்படுத்துது, நமக்கு உடலுக்கு வந்து பலம், ஆரோக்கியம், சுகம், ஓகேவா, மற்றும் திருப்தியை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரியான ஃபுட் யார் எடுக்கிறா? சத்துவகுணத்தில் இருப்பார்கள் அவங்க எடுக்கிறாங்க. அவங்களுக்கு பிரியமான உணவு அது. அத்தகைய உணவுகள் எப்படி இருக்கு? ரசமுள்ள ஜூசியான ஃபுட்டா இருக்குது. கொழுப்பு சத்து, ஊட்டச்சத்து, கொழுப்பு சத்து, ஊட்டச்சத்து எதுல இருந்து மாதாஜி வரும் அப்படின்னா பால் பொருட்கள், பால் சார்ந்த பொருட்கள்ல அது கிடைக்கும். ஓகேவா? அதை எடுத்துக்கிறதுனால இதயத்திற்கு இதயமளிப்பையாக அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களா அந்த ஃபுட் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப ரெண்டுத்தையும் படுத்துருங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி யாரும் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. யாத யமம் கதரசம். அது வேண்டாம் பிரபு, நீங்க மீனிங் மட்டும் படிங்க கீழே. சரிங்க மாதாஜி. உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இப்ப ரஜோகுணம், தமோகுணம் அவங்களோட பிரியமான உணவு என்னன்னு நம்ம ஆல்ரெடி அந்த சாட்ல பார்த்ததுதான். ரொம்ப கசப்பான, புளிப்பான, ரொம்ப காரமான, சூடான உணவு வகைகளை ரஜோகுணவாதிகள் எடுத்துப்பாங்க. சோ அது அவங்களுக்கு என்ன துன்பத்தையும் துயரத்தையும் தான் கொடுக்கும், உடம்புல நோயை உண்டாக்கும். தமோகுணவாதிகளோட ஃபுட் பாருங்க, சாப்பிடறதுக்கு 3 மணி நேரம் முன்னாடி சமைச்ச ஃபுட்டே வந்து தீண்டத்தகாத ஃபுட்டுங்கிறாங்க. நம்ம என்ன செய்யறோம்? 2 நாள் முன்னாடி சமைச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு அதை எடுத்து சூடு பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஓகேவா? சோ பாத்துக்கோங்க, நம்ம உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு சமைச்ச ஃபுட்டே என்ன அப்படின்னா பழசு, அது தொடக்கூடாது, தீண்டக்கூடாத உணவுன்னு சொல்றாங்க. அப்புறம் எச்சில்பட்ட உணவு. ஓகேவா? எச்சில்பட்ட உணவை வந்து சாப்பிடுறவங்க யாரு அப்படின்னா தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஹரே கிருஷ்ணா. எஸ், திருப்பி அதே ஃபுட் தான் அந்த லிஸ்ட் வந்துட்டு இருக்கும். 3 சார்ட்டுமே அதான் வரும். ஆரோக்கியமான, ரசமுள்ள, திருப்தி அளிக்கக்கூடிய உணவு, அது அவங்களோட ஆயுளை அதிகரிக்கும். இது கசப்பான, புளிப்பான, கடுமையான, சூடான, இது வந்து உடம்புக்கு நோயை அளிக்கும். ரஜோகுணத்தோட ஃபுட். அடுத்த ஸ்லைடு போங்க. தமோகுணம் சுவையற்ற, ஊசி போன, தீண்டத்தகாத பொருட்கள், இது தொற்று நோய், அப்புறம் அற்ப ஆயுளை தரும். நம்மளோட ஆயுளை குறைச்சிடும் இந்த ஃபுட். ஸோ ஃபுட் வந்து நமக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம என்ன சாப்பிடுகிறோமோ அதுவாகவே நம்ம ஆகின்றோம். இதுலயே பாத்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தேவையில்லாத உணவு எல்லாம் போட்டோம்னா நம்மளோட உடம்பு எப்படி அதுக்கு தகுந்த ரியாக்ட் ஆகுது, நல்ல உணவுகளை சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கு. ஓகேவா? ஸோ உணவு முடிஞ்சிருச்சு. அடுத்தது 3 குணங்கள்லயே இருக்கக்கூடிய செய்வங்கள், அவங்க பண்ணக்கூடிய யாகங்கள் என்னென்ன. தத்துவகுணவாதிகள் அவங்க செய்யக்கூடிய யாகங்கள் என்ன அப்படின்னா சாஸ்திரத்தின் படியானது. ஓகேவா? சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க ஓரளவுக்கு. அடுத்தது கடமையாக செய்வது. நம்ம இப்ப சில பேர் வந்து ரிப்பீட்டடா என்ன செய்வாங்க, வீட்டுல வந்து ஹோமங்கள் எல்லாம் வளர்ப்பாங்க. ஓகேவா? இப்ப எல்லாம் யார் மாத்த யாகம் வளர்க்குற, அதுக்கான பொருட்செலவு எல்லாம் இந்த காலத்துல எல்லாம் பண்ணவே முடியாது கலியுகத்துல. சோ நம்மளால இயன்ற அளவு என்ன செய்யறோம்? கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவகிரக ஹோமம் இதெல்லாம் பண்றோம் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? திருப்திப்படுத்தணும் அப்படிங்கறத கடமைக்காக நம்ம செய்யக்கூடியது. கடமைக்காகன்னு இல்ல, கடமையாக செய்யக்கூடியது. அடுத்தது வெகுமானம் எதிர்பார்க்காமல் செய்வது. ஓகேவா? அதனால வந்து நமக்கு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், 4 பேர் நம்மள பப்ளிசிட்டி பண்ணுவாங்க அப்படிலாம் யோசிச்சு செய்யக்கூடாது. ரஜோகுணம்ல பண்றவங்க பௌதிக லாபத்துக்காக செய்வாங்க. நான் அந்த ஹோமத்தை வளர்த்தேன்னா எனக்கு அந்த கார் நான் வாங்கிட முடியுமா, எனக்கு அந்த யுனிவர்சிட்டியில எனக்கு சீட்டு கிடைக்குமா, ஓகேவா, அப்படி ஒரு லாபம், ஒரு எதிர்கால திட்டத்தோட அந்த யாகத்தை செய்யறது. தற்பெருமைக்காக செய்வது. சமூகணவாதிகள் கீழ்கண்டவை இல்லாமல் செய்யப்படுகிறது. என்னென்னா சாஸ்திரங்களின் வழிகாட்டுதல் இல்லாம செய்யறாங்க. எப்பவுமே யாகம் செஞ்சோம்னா பிரசாத விநியோகம் தேவை. பிரசாத விநியோகம் அங்க இருக்காது. வேத மந்திர பாராயணம் இருக்குமான்னா இருக்காது. ஏன்னா அவங்க வேதிகர்களே கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. அப்புறம் வேத மந்திரங்களை அங்க பாராயணம் பண்றது. அப்புறம் அப்படி அவங்க கூப்பிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தட்சிணை கொடுத்துருக்க மாட்டாங்க. வந்து சொல்லி செஞ்சு கொடுக்குறாங்கல்ல வேத வித்தகர்கள், அவங்களுக்கு தட்சிணை கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் பண்ற அந்த யாகத்து மேல அவங்களுக்கு நம்பிக்கையும் இருக்காது. கடமைக்காக பண்ணுவாங்க. இதுதான் இப்ப நம்ம வரப்போற ஸ்லைட்ஸ்ல பார்க்க போறோம். யாகங்கள்ல முக்குணங்கள் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸா இருக்குன்னு. இது மிகச்சிறந்த யாகம் கலியுகத்துல என்ன அப்படின்னா
ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கிறது தான் மிகச்சிறந்த யாகம். ஓகேவா? பகவான் விபூதி யோகத்துல சொல்லியிருப்பாங்க. விபூதி யோகம் நீங்க படிச்சிருப்பீங்க 10th சாப்டர். அதுல வந்து கலியுகத்துல என்னவா இருக்கிறேன் அப்படின்னா ஜபத்துல. ஓகேவா? ஜபத்துல நான் இருக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. பாகவதத்துல ஒரு ஸ்லோகா வருது, மொழிபெயர்ப்பை மட்டும் நான் படிச்சு சொல்றேன். சத்தியுகத்தில் விஷ்ணுவின் மீது தியானம் செய்வதாலும், சத்தியுகத்துல வந்து பல பல லட்ச ஆண்டுகள் வாழ்வோம். ஒரு ஜீவராசியும் ரொம்ப லட்ச ஆண்டுகள் வாழ்வாங்க. சோ அதனால விடாத தியான பயிற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. பகவான் மேல தியானம் செஞ்சே பக்தி செலுத்தினாங்க. திரேதா யுகத்துல யாகங்கள் செஞ்சு பக்தியை செலுத்தினாங்க. துவாபர யுகத்தில் பகவானின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்யறது, பூஜை பண்றது, பெரிய பெரிய கோவில் கட்டுறது, ஓகேவா? அந்த மாதிரி எல்லாம் அவங்க செஞ்சாங்க. அதெல்லாம் கலியுகத்துல நம்ம இது ஏதாவது நடக்குமா தியானம்ங்கிறது? ஏன்னா அப்ப அவங்க பல லட்சம் ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. சோ போய் அவங்க தன்னை ஐசோலேட் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நமக்கு விதிக்கப்பட்ட லைஃப் ஸ்பேனே எவ்வளவு அப்படின்னா மேக்சிமம் 70, 80. ஓகேவா? சில பேர் 90 கிராஸ் பண்ணி போறோம். சோ அதுக்குள்ள என்ன பண்ண முடியாது, தியானம்ங்கிறது முடியாது. யாகத்துக்கு நிறைய பொருள் செலவு, அவ்வளவு வேத உச்சாரணம் பண்ணி ஆகணும், அவ்வளவு விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாம் இங்க இருக்காங்களா, அரிது. ஓகேவா? சோ இது எல்லாத்தையும் விட எது ரொம்ப ஈஸி? இங்க கலியுகத்துல நம்ம பண்ண வேண்டியது நாம ஜபம் தான், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அதை ஜபிக்கிறது மூலமாவே அவங்க எல்லாம் அட்டைன் பண்ணாங்க பாருங்க, அந்த பொசிஷனை நம்மளாலையும் அட்டைன் பண்ண முடியும். இதுதான் பகவத்துல குறிப்பிட்டிருக்கிற இந்த ஸ்லோகம் சொல்ல வர கருத்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உங்கள் உயிர்நாடியாக ஆக்குங்கள் சொல்லியிருக்கோம். நம்ம தோளுக்கான ஃபுட் என்ன அப்படின்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை. வயிற்றுக்கு உணவு கொடுக்குற மாதிரி நம்மளோட ஆத்மாவுக்கு உணவு ஜபம் தான். ஹரே கிருஷ்ணா. எஸ், இதை படிங்க. 11 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்தை சார்ந்ததாகும். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். சத்துவகுணத்துல ஒருத்தவங்க யாகம் பண்ணாங்கன்னா என்ன யாகம்? இங்க ஜப யாகம் தான். ஓகேவா? ஜபம் தான். சோ சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக நமக்கு விதிக்கப்பட்ட கடமை, பகவான நம்ம எப்போதும் ஸ்மரணம் பண்ணணுங்கிறத நமக்கு விதிக்கப்பட்டிருக்க கடமை. அதை என்ன பண்ணா போதும்? ஜபம் பண்ணா போதும். அப்ப அந்த ஜபம் வந்து நம்ம என்ன செய்ய, எந்த ஒரு குறிக்கோளையும் மனசுல வச்சுக்காம பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக நமக்கு தேவையான பௌதிக பலனை எதிர்பார்க்காம நம்ம ஒருத்தவங்க செய்யறோம், அந்த ஒரு ஜபயாகத்தை பண்றோம் அப்படின்னா அது சத்துவகுணத்தில் நிலை பெற்றது. ஹரே கிருஷ்ணா. இது எகெயின் அது ஏதாவது சத்துவகுணத்தோட அந்த குவாலிட்டி எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. எஸ் மாதாஜி, நீங்க மாத்திடுங்க. சோ இப்ப ரஜோகுணவாதிகளோட யாகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே சோ கிருஷ்ண. ரஜோகுணவாதிகள் செய்யற அந்த யாகம்ங்கிறது எப்படி இருக்கும்? பௌதிக நன்மை அடைவதற்காக இந்த யாகம் பண்ணுனா நமக்கு இது நமக்கு நம்மளால அடைய முடியும் அப்படின்னு யாரும் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியா, உடனே அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அதை பண்ணுவோம், இறங்குறோம்ல சம்டைம்ஸ் அந்த மாதிரி. இன்னொன்னு தற்பெருமைக்காக, இவங்க இவ்வளவு பொருள் செலவு பண்ணி இப்படி ஒரு யாகத்தை வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த இருக்கிற ஊர் பூரா என்ன ஆகும் அப்படின்னா சாரி பிரபு. சோ என்ன சொல்லிட்டு இருந்தோம், ரஜோகுணவாதிகள் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா பலனை எதிர்பார்த்து, அப்புறம் இன்னொன்னு தற்பெருமைக்காக பண்ணக்கூடிய யாகம் தான் அவங்களோட குணம் சம்பந்தப்பட்டு அவங்க செய்யக்கூடிய யாகம் வந்து அப்படிதான் இருக்கும். இது நெக்ஸ்ட் வந்து தமோகுணவாதிகளோட யாகம் படிங்க. பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம்
தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் என்ன விதிகள்ல சொல்லப்பட்டிருக்குதோ அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பிரசாத விநியோகம் இருக்காது, வேத மந்திரங்கள் உச்சாடனம் இருக்காது, புரோகிதர்களுக்கான தட்சணை கொடுக்க மாட்டாங்க, நம்பிக்கையும் இருக்காது. அந்த யாகம் எதுக்காக பண்றோம், பகவானை திருப்திப்படுத்துறதா இல்லையே, பகவானை தான் ஒண்ணு இல்லைன்னு நினைப்பாங்களே. சோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லாம ஒரு யாகம் அவங்க பண்ணாங்கன்னா அவங்க தமோ குணத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப யாகம் உணவு முடிஞ்சது, அடுத்தது யாகம் முடிஞ்சது. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, இதுல ஒண்ணும் இல்ல. அடுத்தது நடத்தை மற்றும் பேச்சு. அவங்க எப்படி பேசுவாங்க, மனம், அவங்களோட உடல், மனம், வாக்கு அது சார்ந்தப்பட்ட அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்னு இப்ப பார்க்க போறோம். மரியாதையாக மரியாதையோட அடுத்தவங்களை ரொம்ப மரியாதையை நடத்துவாங்க. அப்புறம் கடமையா அதை செய்வாங்க. இது என்ன அப்படின்னா சத்துவகுணத்துல உள்ளவங்களா இருப்பாங்க. ரஜோகுணவாதிகள் தன்னல நோக்கங்களுக்காக, அதாவது தனக்கு அதனால ஒரு கிடைக்குதா, ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குதோ, இல்ல தனக்கு அதனால ஒரு பெருமை வருதோ அதுக்காக, அல்லது நம்ம ஒண்ணு செஞ்சோம்னா நமக்கு அதுக்கான மரியாதை, நம்மளை கூப்பிட்டு அவங்க கௌரவிப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடயே நடந்துப்பாங்க. சுய புகழ்ச்சிக்கான விருப்பம், அதான் என்ன அப்படின்னா சுய தற்பெருமை உடையவங்களா இருப்பாங்க. சோ தன்னை பத்தி தானும் தம்பட்டை அடிச்சுப்பாங்க, அடுத்தவங்களும் தன்னை பெருமையா பேசணும்னு நினைப்பாங்க. அந்த சில பேர் சொல்லுவாங்கல்ல, இது பாத்தீங்களா, இதை நான் தான் பண்ணேன், இது பாத்தீங்களா, இதை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிப்பாங்கல்ல, அதுதான். சோ அவங்களோட செயல்பாடுகள் மூலமா அவங்க தன்னை வெளிக்காட்டிக்க நினைப்பாங்க. தமோகுணவாதிகள் மற்றவர்களை அழிப்பதற்கான சக்தி பெற வேண்டி தன்னை தானே சித்திரவதை செய்து கொள்வார்கள். இது என்னன்னு இப்ப பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தவர்களை மத்தவங்களை சம்மதிக்க வைக்கணுங்கிறத சில பேர் இந்த பிளாக்மெயிலின்னு சொல்லுவோம்ல, பிளாக்மெயில் பண்றது. ஒண்ணு நான் துன்புறுத்திப்பேன் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை சம்மதிக்க வைப்பாங்கல்ல, தன்னோட வழிக்கு கொண்டு வர வைக்கிறதுக்காக சில செயல்பாடுகள்லாம் செய்வாங்கல்ல, அதெல்லாம் என்ன, அறியாமையின் உச்சகட்டம். ஓகேவா? அந்த அறியாமையின் உச்சகட்டத்துல அவங்க செய்யக்கூடியது அவங்களுடைய வாழ்க்கைக்கு, அவங்களோட உயிருக்கு அது பாதகமா அமையும். அந்த மாதிரி தமோ குணத்துல இருந்து அந்த செயல்பாடுகள் நம்ம செய்யவே கூடாது. இது பகவத்கீதை நமக்கு சொல்லித்தர பாடம். ஹரே கிருஷ்ணா. பேச்சுகளின் குணங்கள் எப்படி பேசுவாங்க, ஒரு குணவாதிகளும் எப்படி பேசுவாங்கங்கிறத நம்ம பார்க்க போறோம். உண்மையை பேசுவாங்க, அப்புறம் அடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பயனுள்ள செய்திகளை யார் பேசுவாங்கன்னா சத்துவகுணவாதிகள். ரஜோகுணவாதிகள் அதிகாரமா பேசுவாங்க, அப்புறம் வதந்தி காசிப்ஸ் பேசுவாங்க, இவங்க அப்படியா அவங்க இப்படியா காசிப்ஸ் பேசுவாங்க. அப்புறம் சுயநல நோக்கத்துக்காக. அடுத்து தமோகுணவாதிகள் பொய் தான் பேசுவாங்க, இவங்க உண்மை அப்படின்னா அவங்க பொய் பாருங்க. அப்புறம் அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ண விடக்கூடிய விஷயங்கள்லாம், தூண்டுறது, அடுத்தவங்கள தீங்கிழைக்கிறக்கூடிய செயல்கள்லாம், சொற்கள் எல்லாம் அவங்க பேசுவாங்க. அது என்னங்கிறத இப்ப அவங்க ஸ்லோகம் மூலமா பார்ப்போம். எஸ் மாதாஜி, நெக்ஸ்ட் போயிடும். இப்ப மனதின் முகுணங்கள். சத்துவகுணத்துல திருப்தியுற்றது, போதும் என்னும் மனப்பான்மை. அவங்களுடைய மனசு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்தியான மனசா இருக்கும். போதும், நமக்கு கிடைச்சது, பகவான் கொடுத்தது நமக்கு மோர் தேன் எனஃப் அப்படிங்கிற அந்த ஒரு சாட்டிஸ்ஃபைங் அந்த மென்டாலிட்டி அவங்களுக்கு இருக்கும். ரஜோகுணம் உள்ளவங்களுக்கு என்ன இருக்காது, திருப்தியே இருக்காது. சொல்லியிருக்கோம்ல, பேராசை. ஓகேவா? அந்த ஆசை மட்டும் இல்ல, பேராசை, அந்த ஏக்கம், அதுக்காக அது பின்னாடியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களால ரீச்சே பண்ண முடியாது. ஏன்னா அதை தள்ளி வச்சுட்டே போவாங்க அந்த மைல்ஸ்டோனை. சோ ஏக்கம் நிறைந்தது ரஜோகுணவாதிகளோட மனமானது. தமோகுணவாதிகள் சுத்தமா அறியாமை. ஓகேவா? மனதில் கிருஷ்ணரை ஈடுபடுத்துவதே மிகவும் சுலபமானது, ஆனந்தம் மிக்கது மற்றும் மிக உயர்ந்ததுமான அனுபவமாகும். மனசுல யார் இருக்கணும், பகவான் இருக்கணும். அது நமக்கு சுகத்தை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும். அது மிகவும் கவர்ச்சிகரமான இடம், இயற்கையாய் தோன்றும் சமாதியாகும். அதாவது பகவான்கிட்ட நம்ம நிலை பெற்றோம்னு வச்சுக்கோங்களேன், சமாதி நிலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது மேலே நம்ம ஒன்றி போயிடுவோம். நமக்கு வேற எதுவுமே நம்மள பாதிக்காது. நம்மளை சுத்தி எத்தனை விஷயங்கள், எத்தனை நம்மள கவர்ச்சி உள்ள விஷயங்கள் நம்மள தாக்குனாலும் கூட அந்த இம்பாக்ட் நம்மள்ட்ட இருக்காது. ஒரு சமாதி நிலையில நம்மளோட மனசுங்கிறது போயிடும். ஓகேவா? எப்ப அப்படின்னா பகவானை நினைக்கும் போது. அடுத்தது மாதாஜி 14. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழு முதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சாரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவக்குலங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப உடல் செய்யக்கூடிய தவம் சொல்றாங்க. வாக்குத்தவம் சொல்லியாச்சு, மனத்தவம் சொல்லியாச்சு. வாக்குதான் நல்ல வார்த்தைகள் பேசணும், அதெல்லாம் சத்துவகுணத்தோடது. அப்புறம் நல்ல செயல்பாடுகள்லாம் அவங்க செய்வாங்கன்னு நல்லதே நினைப்பாங்கங்கிறது மனத்தவம் சொல்லியாச்சு. இப்ப உடல் தவம் என்னன்னு பாருங்க.
முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களின் தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல். இதெல்லாம் பாத்துக்கோங்க. பகவானை வழிபடுவாங்க, பிராமின்ஸை வழிபடுவாங்க, ஏன்னா அவங்கதான் வந்து குருமார்கள் நமக்கு. அடுத்தது ஆன்மீக குரு, பெரியோர்கள், பெற்றோர்களான தாய் தந்தையர்கள் எல்லாம் அவங்க வழிபடுவாங்க. அதோட இல்லாம தூய்மையா இருப்பாங்க, எளிமையா இருப்பாங்க, பிரம்மச்சரியம், அஹிம்சை இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுடைய உடலின் தவங்கள் இதுதான். ஓகேவா? யாருக்கு? சத்துவகுணம் உடையவர்கள். அடுத்தது மத்தது இது வேண்டாம். மத்தது நெக்ஸ்ட் 15 வாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். வாக்கின் தவங்கள். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வாக்கின் தவங்கள் திருப்பி சொல்றாங்க பாருங்க. உண்மையானது, இனிமையானது, நன்மை அளிப்பதுமான பேச்சு. ஓகேவா? பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, அப்புறம் வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். சரியா? இப்ப இந்த ஸ்லோகம் நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா நல்ல மிஸ்டேக்ஸ் இல்லாம வாசிக்கணுங்கிறது, ஏன்னா அர்த்தம் மாறி போயிடும். இதெல்லாம் வாக்கின் தவங்கள். ஓகேவா? இப்ப உடல் தவம் ஃபர்ஸ்ட் பார்த்தோம், எப்படி எல்லாம் நடந்துக்கணும்னு உடல் தவம் பார்த்தோம். அடுத்தது இப்ப வாக்கின் தவம், எப்படி எல்லாம் பேசலாம், எப்படி இருக்கணும், மத்தவங்களுக்கு துன்புறுத்தாத நன்மை அளிக்கக்கூடிய பேச்செல்லாம் எப்படி பேசணும், இதெல்லாம் தான் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது வாக்கின் தவம் பார்த்துட்டோம். அடுத்தது மனதின் தவம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் மாதாஜி 16 வாங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. திருப்தி, எளிமை, மௌனம், சுயக்கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்களாகும். மனதின் தவங்கள் எது அப்படின்னா திருப்தி, எளிமை, மௌனம், சுயக்கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். இப்ப மனதின் தவங்கள் என்னன்னு தெரிஞ்சிருச்சு நமக்கு. திருப்தியோட இருக்கக்கூடிய மனது, எளிமை விரும்பக்கூடிய மனது, மௌனம். மௌனம்னா என்ன அப்படின்னா எது இருந்தாலும் சஞ்சலப்படாத மனசு. ஓகேவா? எது நடந்தாலும், ஏன்னா எல்லாமே பகவான் பார்த்துப்பாங்க, அதுதான் மௌனம். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். தனது இருப்பின் தூய்மை, நமக்கு நம்ம எந்த மாதிரியான இடத்துல இருந்தாலும் கூட நம்மள நம்ம தூய்மையா மனசை பாதுகாத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் என்ன அப்படின்னா மனதின் தவங்கள். சோ உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இந்த 3 தவங்கள் வந்துருச்சா? இந்த 3 தவங்களையும் இப்ப 3 குணமுடையவங்களை எப்படி கையாளுறாங்கன்னு இப்ப நெக்ஸ்ட் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இது வேண்டாம் மத்த 17 வாங்க. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப சத்துவகுணத்துல இருக்கவங்க இந்த 3 தவங்களையும் எப்படி செய்யறாங்கன்னு இதுல சொல்லிட்டாங்க பாருங்க. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல். ஓகேவா? அதாவது இந்த நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுக்கான பிரதிபலன் என்ன கிடைக்கும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அப்புறம் பகவான பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன். 3 விஷயம் வந்துருச்சு பாருங்க. ஒண்ணு ஜட நோக்கம் இல்லாதவங்க, பிரதிபலன் எதிர்பார்க்காதவங்க. இன்னொன்னு நம்மளை திருப்திப்படுத்துறது முக்கியம் கிடையாது, பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இன்னொன்னு நம்பிக்கை. ஓகேவா? இந்த 3 விஷயம் யார்கிட்ட இருக்கு? சத்துவகுணத்துல அவங்கள்ட்ட இருக்குது. சோ அவங்களோட தவங்கள் இப்படிதான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. 18 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மனம், மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப ரஜோகுணவாதிகள், ரஜோகுணத்துல இருப்பவங்களோட தவங்கள் எப்படின்னு பாருங்க. மானம், மரியாதை அதை எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் மற்றவங்களோட வழிபாட்டை பெறுவதற்காக, இதுதானே சொன்னோம்ல,
இது பலனை எதிர்பார்க்காம பண்றவங்க சத்துவகுணவாதிகள். மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தவம் பண்றவங்க யாரு? அப்புறம் தற்பெருமையோட செய்யப்படும் தவங்கள் யாரால செய்யப்பட்டது? ரஜோகுணத்தால் இருக்கிறவங்களால செய்யப்பட்டது. இது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு ஒரு மனசுல குழப்பத்தையும், செஞ்சது கரெக்ட் தானா, இது நமக்கு போதுமா, இல்ல இதையும் தாண்டி நம்ம அச்சீவ் பண்ணணுமா அப்படிங்கிற அந்த ஏக்கத்தையும் அது கொடுக்கும். அப்புறம் அது தற்காலிகமானதுதான். ஓகேவா? சோ அந்த ஒவ்வொருத்தவங்க செய்யக்கூடிய தவங்களை இப்ப டிஃபரன்ஷியேட் பண்ணி பாக்குறோம். நெக்ஸ்ட் தமோகுணவாதிகள். ஹரே கிருஷ்ணா. இத படிங்க பிரபு. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப தமோகுணம் இவங்களோட தவம் எப்படி இருக்கு பாருங்க. மத்தவங்களை அழிப்பதற்காகவோ அல்லது துன்புறுத்துவதற்காகவோ அவங்க தவம் ஏற்றுறாங்க. தன்னையே வருத்தி கொண்டு, ஓகேவா, உள்ளுக்குள்ள இருக்கிற பகவான தன்னையே வருத்தி கொண்டுன்னா என்ன அர்த்தம்? சத்துவகுணத்துல இருந்து ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இருக்காங்க. சத்துவகுணத்துல இருக்கவங்க என்ன செஞ்சாங்க? தன்னோட திருப்தியை பத்தி யோசிக்கல, பகவானை திருப்திப்படுத்தணும்னு அவங்க தவம் செஞ்சாங்க. இவங்க என்ன செய்யறாங்க? தன்னை வருத்திக்கிட்டு, அப்ப உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மாவையும் சேர்த்து வருத்துறாங்க. அப்புறம் எங்க அவங்க இதுக்கு எல்லாம் அவரை திருப்திப்படுத்துறதுக்கு எல்லாம் போறது? அவரையே துன்புறுத்துறாங்க. ஏன்னா அது முட்டாள்தனமான காரியம். இப்படி தவங்கள் செய்யறவங்க யாரு அப்படின்னா தமோகுணத்தில் இருப்பவர்கள். ஹரே கிருஷ்ணா. சேம் இதேதான் இங்க வந்திருக்கு பாருங்க. இன்னொரு தடவை இது படிச்சிடுறேன். ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்திப்படுத்துவதற்காக மனிதர்களால் செய்யப்படக்கூடியது, உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படக்கூடியது சத்துவகுணத்துல இருந்து செய்யற தவங்கள். ரஜோகுணத்திலிருந்து செய்யற தவங்கள் தற்பெருமைக்காக செய்யப்படுது, மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக செய்யப்படுது. அதோட ரிசல்ட் எப்படி இருக்கும்னா சஞ்சலமானது மற்றும் தற்காலிகமானது. தமோகுணத்துல இருந்து செய்யப்படும் தவங்கள் பாருங்க, முட்டாள்தனமான முறையில் செய்வாங்க, தன்னையே வருத்தி கொண்டு. சரி, அதனால என்னப்பா பலன் அப்படின்னா மத்தவங்களை அழிக்கிறதுக்கோ அல்லது மத்தவங்களை துன்பப்படுத்துறதுக்கோ. ஓகேவா? சோ பலன் எதிர்பார்க்காம ஒருத்தவங்க இருக்காங்க, இன்னொருத்தவங்க பலன் எதிர்பார்க்கறாங்க, தனக்கான சுயலாபத்தை எதிர்பார்க்கறாங்க, இன்னொருத்தவங்க அடுத்தவங்களை அழிக்கிறதுக்காக தவத்தை செய்யறாங்க. டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஹரே கிருஷ்ணா. தவம் புரிவது மட்டும் போதாது, அது பரமபுருஷ பகவான் மற்றும் பக்தர்களை மகிழ்விக்கணும். இதுதான் சத்துவகுணவாதியில இருக்க என்ன செய்யறாங்க? அவங்க செய்யக்கூடிய தவம் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யறாங்க. அப்ப பகவான் ஆட்டோமேட்டிக்கா சாட்டிஸ்ஃபை ஆவாங்க, அவங்களோட அருள்ங்கிறது நமக்கு கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது தானம். இந்த தானத்துல 3 குணங்கள் எப்படி இருக்கு பார்ப்போம். சத்துவகுணத்துல செய்யும் தானம் வந்து கடமையினால் செய்வது. நம்ம கிட்ட பொருள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம அதை என்ன பண்ணணும்? அதுல 1 மடங்கு நம்ம பகவானுக்கு திருப்தி கொடுக்கணும். அப்புறம் ஏழை இல்லாதவங்களுக்கு எல்லாம் நம்ம கொடுக்கணும். நமக்கு 100 rupees கிடைக்குதுன்னா அதை நம்ம 4 டிஃபரன்ஸ் பண்ணிட்டு நம்மளோட தேவைக்கோ நம்மளோட எதிர்கால தேவைக்கும் வச்சது போக பாக்கி நம்ம பகவானுக்கு கொடுக்கணும், இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் கடமை. அதுக்காக செய்யறது. எதிர்பார்ப்பு இன்றி செய்யறது. நான் உனக்கு கொடுத்தேன் இல்ல, நீ நாளைக்கு எனக்கு திருப்பி கொடுப்பியா அப்படிலாம் கேட்க கூடாது. தகுந்த இடம் காலம் யாருக்கு நம்ம தேவையான நபருக்கு கொடுத்துடணும். ஓகேவா? அடுத்து தகுந்த நபருக்கு. சரி, யாரு உண்மையா கஷ்டப்படுறாங்களோ, யாருக்கு உண்மையான தேவை இருக்குதோ அதை கொஞ்சம் கூட நம்ம யோசிக்காம உடனே அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது யாரு அப்படின்னா சத்துவகுணவாதிகள். ரஜோகுணத்துல இருந்து அவங்க செய்யக்கூடிய தானம் எப்படித்தமா இருக்கும்? பிரதிபலன் எதிர்பார்த்து, நான் நீ 100 rupees தந்தனா நீ எனக்கு நெக்ஸ்ட் வீக் எனக்கு நான் கேட்கும்போது நீ திருப்பி தரணும். ஓகேவா? அப்புறம் அனுபவிப்பதற்காக செய்தல். உடனே இதை செல்ஃபி எடுத்து போட்டுருக்காங்க. வேண்டா வெறுப்பா வந்து கேக்குறாங்களே, ஐயோ எத்தனை தடவை. அப்புறம் வந்தாலும் கூட அவங்க கேட்டாலும் கூட என்ன செய்வாங்க? ரிப்பீட்டடா இல்லன்னு சொல்லி அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் தருவாங்க. வேண்டா வெறுப்பா கொடுக்கறது. இது ரஜோகுணவாதிகள். தமோகுணவாதிகள் வந்து செய்யவே மாட்டாங்க. அப்படியே செஞ்சாலும் எப்படி இருக்கும்னா அந்த தேவை உண்மையா அவங்களுக்கு இருக்கா அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. யாராவது ஒரு தகாத நபருக்கு கூட, ஒரு தேவைப்படாத நபருக்கு கூட அந்த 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 உதவியானது அவங்க எப்படி அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் பையனுக்கான ஸ்கூல் ஃபீஸ கட்டுனாங்க அப்படின்னா அந்த நபர் வந்து தகுந்த நபர். நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போய் அவங்க வந்து லிக்கர் ஷாப்ல போய் பணத்தை கொடுத்து அவங்க வாங்கி அதுக்காக ட்ரிங்க்குக்காக அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க தகாத நபர். ஓகேவா? சோ தகாத காலத்துல தூய்மையற்ற இடத்துல நம்ம தகாத நபருக்கு கொடுக்கறது தமோகுணத்தில இருந்து கொடுக்கக்கூடிய தானம். மிகச்சிறந்த தானம் என்ன அப்படின்னா கிருஷ்ண உணர்வு செயல்களுக்காக. ஓகேவா? சோ இப்ப இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பகவான் வந்து குசேலருக்கு கால் அலம்பி விடுறாங்க. காரணம் என்ன? அவங்க மேல அதீத பற்று வச்சு குசேலர் வராங்க. கொஞ்சோண்டு அவங்களோட அழுக்கான அந்த உத்திரநீத்துல கொஞ்சமா அவல் கட்டி எடுத்துட்டு வராங்க. அவங்க கொடுத்த அந்த உணவுக்கு பகவானோட பிரியம், திருப்பி கொடுத்த பிரியம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அந்த கதை. ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணர் நாம் என்ன கொடுக்கிறோம் என்பதை பார்ப்பதில்லை, அவர் நாம் எதை மறைத்து வைக்கிறோமோ அதையே பார்க்கிறார். அந்த இடத்துல குசேலர் வந்து காமிக்கவே மாட்டாரு, ஒளிச்சுதான் வச்சிருப்பாங்க. பட் பகவான் அதை கண்டுபிடிச்சு அதை எடுத்து சாப்பிடுவாங்க. ஹரே கிருஷ்ணா. பகவானின் நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக அனைத்து வளங்களையும் பயன்படுத்துங்கள், அதுவே மிகச்சிறந்த தானம். நம்ம கிட்ட கல்வி சொத்து இருக்குதா, அதை 4 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். பணம் இருக்குதா, அதை 4 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். வயல் நிலம் அதெல்லாம் வச்சிருக்கோமா, அதுல தானியங்களை வச்சு பயிர் பண்ணி அதுக்கு 4 பேருக்கு வேலை கொடுத்து அது மூலமா ஒரு 4-5 ஃபேமிலி வாழற மாதிரி நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் தான் பகவான் நமக்கு கொடுத்ததை நம்ம மட்டுமே இருந்து அனுபவிக்காம மத்தவங்க எல்லாருக்குமே கொடுக்கறது தான் வந்து மிகச்சிறந்த தானம். 20 வாங்க. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஏற்கனவே இந்த சார்ட்ல நம்ம பார்த்ததே தான், அங்க லிஸ்ட் பண்ணதுதான் நம்ம ஸ்லோகத்துல பகவான் சொன்னதா இருக்கிறத முன்னாடியே போட்டிருக்கிறோம். பலனை எதிர்பார்க்காமல் நம்ம ஒண்ணு கொடுத்தோம்னா திருப்பி கிடைக்குமா, அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. கடமை, நம்ம தானம் கொடுக்க வேண்டியது கடமை அப்படிங்கிறதுக்காக கொடுப்பாங்க. தகுந்த நபருக்கு தான் கொடுப்பாங்க, முறையான இடத்துல வச்சு கொடுப்பாங்க, முறையான காலத்துல வச்சு கொடுப்பாங்க. இது சத்துவகுணத்துல நம்ம செய்யக்கூடிய தானம். நெக்ஸ்ட் வாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 21ல வந்து பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து நான் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நமக்கு திருப்பி செய்வாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை, அதை வச்சு ஏதேனும் பலனை விரும்பி, இப்ப இதுல செல்ஃபி எடுத்து போடுறாருன்னு இது என்ன செய்வாங்க, அவங்க சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, முடியாத ஒரு ஃபேமிலிக்கு இந்த பர்சன் வந்து ஹெல்ப் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு 10 பேர் பாராட்டுவாங்க. சரியா? அந்த மாதிரி விஷயம் தெரியாம நம்ம எத்தனையோ பேருக்கு 100 பேருக்கு மேல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் பேசாம இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு சின்ன ஒரு ஹெல்ப், அதை எப்படி கொடுக்குறாங்க, லெஃப்ட் ஹேண்டால கொடுக்குறாங்க. ஓகேவா? அதுவும் அவங்கள பார்த்து கொடுக்குறாங்களா, அதுவும் இல்ல. அப்ப இது தானமே கிடையாது. இது என்ன, தன்னை பத்தி வெளிக்காட்டிக்கிறதுக்காக, தன்னை பத்தி அவங்க வந்து வெளியில காமிச்சுக்கணுங்கிறதுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு தானம். இது விருப்பம் இல்லாம கொடுக்குறாங்க. ஓகேவா? இது ரஜோகுணத்துல உள்ளது. ஹரே கிருஷ்ணா. இது வந்து தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் என்று வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. சில பேர் தானம் போடுவாங்க, எப்படி தெரியுமா போடுவாங்க, அவங்க கீழே கை நீட்டிக்கிட்டு இருப்போம், ஆனா என்ன செய்வாங்க, அப்படி தூக்கி போட்டு போவாங்க, அது உருண்டு அந்த பணம் எங்கேயாவது போய் விழும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஓகேவா? வெண்டாவிருப்பாகவும் செய்யக்கூடாது. அப்புறம் அந்த மாதிரி மரியாதை இல்லாம நடத்தக்கூடாது. அந்த மாதிரி தூக்கி போடுறது நம்ம இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு செஞ்சுட்டோம் அப்படின்னா அது இன்னொரு நாள் அது நம்ம சைடு திரும்புறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் யோசிச்சு பார்ப்போம். சரியா? சோ ஆனாலும் நம்ம செய்யக்கூடிய அந்த தானம்ங்கிறது யாருக்கு, சரியான நபருக்கு போய் சேரணும். இப்ப இந்த மாதிரி பர்சன் என்ன பண்றாங்க, இவங்களுக்கு கை கால் உடல் அந்த உறுப்புகள் எல்லாம் நல்லா இருக்குது, இவங்க என்ன செய்யலாம், போய் உழைச்சு அவங்க சம்பாதிக்க முடியும். அப்ப இவங்க தகுந்த நபர் கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய தானத்தை பெறக்கூடிய நபர் வந்து தகுந்த நபரா இருக்கணும். அதுக்குதான் சொன்னேன், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு கேட்டாங்கன்னா கொடுக்கலாம், லிக்கர் ஷாப்ல போய் உட்கார்றதுக்கு நம்ம கொடுக்கணுங்கிறது தேவையில்லை. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம தமோகுணத்துல இருந்து கொடுக்குறோம்னு அர்த்தம். சேம் தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரும் அவரும் பக்தர்களும் நம் தானத்தை நம்பி இல்லை. ஓகேவா? பகவான் வந்து நம்ம அவங்க தானம் கொடுப்பாங்கல்ல, பகவான் நம்பி இல்லை. அதே மாதிரி அவங்களோட பக்தர்களும் அதை நம்பி இல்லை. அவர்கள் நம்மிடமிருந்து தானத்தை ஏற்றுக்கொண்டால் அது நமது பாக்கியம். நாம கொண்டு போய் கொடுக்கும் போது அவங்க வாங்கிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளுடைய பாக்கியம். பகவானுடைய சேவைக்காக நம்மளால டைரக்டா கொடுக்க முடியல, பகவான் சேவை செய்யறவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா பகவானுக்கு தான் போக போகுது. சோ அதனால நமக்கு தான் புண்ணியம் பாக்கியம் கிடைக்க போகுது. அது நம்மை தூய்மைப்படுத்தும், அதை நம்ம உணர்ந்துக்கணும். இப்ப கோவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு, இஸ்கான் மங்களூர் கோவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கோ அல்லது அங்கேயே இப்ப காலேஜ் கட்டுறாங்க, ஓகேவா, அதுக்கோ கன்ஸ்ட்ரக்ஷனுக்காகவோ இல்ல வேற ஏதாவது ஒரு சேவைக்காக அங்க பணம் எதிர்பார்த்தாம வச்சுக்கோங்க, நம்மளோட ஹோல் ஹார்ட்டடா நம்ம அதுக்கு டொனேட் பண்ணணும். ஓகேவா? ஏன், அது கிருஷ்ண சேவைக்காக போகுது. கிருஷ்ணன் நாம் என்ன தருகிறோம் என்று எதிர்பார்ப்பில்லை, அவர் நாம் எதை வைத்துக் கொண்டுள்ளோம் என்று எதிர்பார்க்கிறார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நம்ம பகவான் கொடுத்ததுதான் நம்மள்ட்ட இருக்கிறது, சோல் ப்ரொப்ரைட்டர் அவரு தான். அவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு கொஞ்சம் கிடைச்சிருக்குது, அதை நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு தான் திருப்பி செலுத்தணும். ஹரே கிருஷ்ணா. இப்ப அடுத்தது எந்த ஒரு ஸ்லோகம் சாஸ்திரத்துல வந்து எந்த ஒரு ஸ்லோகம் அல்லது ஒரு மந்திரம் ஒண்ணு உச்சரிக்கிறதா இருந்தாலும் அதுல எது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா ஓம் அப்படிங்கிற பிரணவம் தான். அதோட முக்கியத்துவத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஓம் தத் சத்து. ஓம் என்றால் விஷ்ணு, ஒருவருக்கு பகவானை நினைக்க உதவுகிறது. எந்த மந்திரம் பிரணவத்தை எடுத்தீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் சொல்றது என்ன அப்படின்னா ஓம்ங்கிறதா. சத் அப்படிங்கிறது முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. சத் பகவான், அப்புறம் அவரது பக்தர்களின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணிப்பது. இந்த 3 விஷயங்களும் கண்டிப்பா நடக்கணும். ஒரு
யாகம் செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இந்த ஓம் சத் அப்படிங்கிற இந்த மந்திர உச்சாரணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்னொன்னுக்கான மீனிங் இதுதான். ஓம்ங்கிறது பகவானை நினைக்க உதவுகிறது. அந்த இடத்துல பகவான் வந்து நின்னுடுவார். ஓம் அப்படின்னு நம்ம சொல்லி ஸ்டார்ட் பண்ணும்போது. சத் அப்படிங்கிறது முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. சத் அப்படிங்கிறது பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்லப்படக்கூடியது இது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இது நம்ம ஸ்லோகா 721 பார்ப்போம். எஸ், படிங்க யாரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் சத் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓம் தத் சத் அப்படின்னு நம்ம இப்ப பகவத்கீதை ஸ்லோகா உச்சரிக்கும் படிச்சு முடிச்சோம் நம்ம சொல்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக. ஓகேவா? சோ நம்ம அந்த விஷயத்த பண்ணிட்டோம். சோ நம்ம பகவானை திருப்திப்படுத்திட்டோம். அதுக்காக நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அது. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையினை குறிக்கும். பரம பூரண உண்மை யாரு அப்படின்னா பகவான் தான். ஓகேவா? அவங்கள சொல்றதுக்காக தான், ஹரி பகவானை சொல்றதுக்காக தான் அந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படுது. இதை நம்ம எங்க சொல்றோம் அப்படின்னா வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் சொல்றோம். சோ பகவானாலதான் ஆரம்பிக்கப்பட்டது இது. அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக தான். யாரால சொல்லப்படுது? பிராமணர்களால சொல்லப்படுது. எப்ப சொல்லப்படுது அப்படின்னா மந்திரங்களை உச்சரிக்கும் போது, யாகங்கள் போது சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. ஓம் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களும் போதும் இந்த வார்த்தைகள் பிராமணர்களால் சொல்லப்படுது. யாகங்களோ தவமோ அல்லது தானமோ எந்த ஒரு செயலும் ஓம் தத் சத் அல்லது பகவானுக்காக என்ற நிலையில் செய்யப்பட வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எதை செஞ்சாலும், யாகம் செய்யறோமோ, தவம் செய்யறோமோ, தானம் செய்யறோமோ, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இதை நம்ம சொல்லி ஆகணும். இதுதான் ஒருவரை முக்குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கும். ஹரே கிருஷ்ணா. 24 படிங்க. எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓம் ஃபர்ஸ்ட் வேர்டு ஓம். பரமனை அடைவதற்காக. ஓகேவா? நம்ம ஒரு யாகம் பண்றோம், ஒரு தானம் பண்றோம், ஏதாவது ஒரு செயல்பாடுகள் நம்ம செய்யறோம் அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி ஓம்ங்கிற சொல்லோட ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. அது எதுக்கு அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறதுக்குன்னு சொல்லிட்டாங்க. பகவானை திருப்திப்படுத்தி நம்ம என்ன செய்ய போறோம்? பகவானோட திருவடிக்கே தான் நம்ம போக போறோம். சோ பகவானை அடைய போறோம்னு அர்த்தம். பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு யாகம் செஞ்சாலோ, தானம் செஞ்சாலோ, தவம் செஞ்சாலோ, இது எதை செய்யும் போதும் ஓம் அப்படின்னு சொல்லி ஆன்மீகவாதிகள் தொடங்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஓம் அப்படிங்கிறது முதலில் உச்சரிக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா ஒருவருக்கு கிருஷ்ணரை நினைவு கொள்ள உதவி செய்யும். எனவே உன்னதத்தை அடைய முடியும். பகவானை அடையறதுக்காக ஓம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றோம். ஓம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்குள்ள என்ன வருது? ஒரு தியான நிலையை நம்ம மனசுக்குள்ள கொண்டு வரும். அது சவுண்ட் மூலமாவே. அது மூலமா நம்ம பகவானை நினைவுல வச்சுக்கிறோம். சோ நம்ம கண்டிப்பா என்ன பண்ண முடியும்? பகவான் கிட்ட ரீச் ஆக முடியும். நெக்ஸ்ட் மாதாஜி. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் பரமபுருஷ பகவானை நினைவில் கொள்வது எல்லா மங்களங்களையும் அளிக்கும். ஓகேவா? சோ நம்ம பகவானை நிலை நிறுத்திக்கணும். மனசுக்குள்ள நிலை நிறுத்திக்கிறதுக்காக ஓம் சொல்றோம். தியான நிலையில நம்மளோட மனசு போகுது. அப்ப பகவான் நம்மளோட நினைவுல வராங்க. அப்ப அவங்கள நினைவுல வச்சுட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் நமக்கு நிச்சயமா வெற்றியை தான் தரும். அதனாலதான் செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் சொல்றது. ஹரே கிருஷ்ணா. 25 படிங்க. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பௌதிக பந்தத்திலிருந்து விடுவிக்கும். எந்த வார்த்தை நம்மள பௌதிக பந்தத்திலிருந்து விடுவிக்கும்? பற்றற்ற நிலைக்கு எந்த வார்த்தை கொண்டு செல்லும் அப்படின்னா தத் அப்படிங்கிற சொல். ஓகேவா? பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுறோம்னா என்ன அர்த்தம்?
இங்க என்ன காரியம் செஞ்சாலும் யாகம் செய்யறோமோ, தானம் செய்யறோமோ, தவம் செய்யறோமோ, அதோட பலனை நம்ம எதிர்பார்க்கல, பகவானை திருப்திப்படுத்துறது தான். ஓகேவா? சோ பலனை எதிர்பார்க்காம நம்ம இருந்தோம்னாலே இந்த பௌதிக கட்டுக்குள்ள நம்ம இல்லைன்னு அர்த்தம். பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம விடுபட்டுட்டோம்னு அர்த்தம். அந்த 2 வேர்டையும் நீங்க கார்லேட் பண்ணி பாருங்க. பலனை எதிர்பார்க்காமல் இருக்கோம் அப்படின்னாலே பௌதிக பந்தத்திலிருந்து நம்ம விடுபட்டுட்டோம்னு அர்த்தம். தத் அப்படின்னு ஒரு சத்தத்தோட நம்ம அந்த செயல்களை செஞ்சோம் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறோம். அப்புறம் அந்த பௌதிக கட்டுல இருந்து வெளிவந்துடுறோம். என்ன செயல்கள்? யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்றும் தத்துவத்தோட மேற்கொள்ள வேண்டும். ஓம்னு சொன்னோம்னா பகவானை மனசுல நிலைநிறுத்துறோம், பகவானை நினைவுல கொள்றோம். பகவான் வந்து நம்ம மனசுல இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு முக்திக்கான வழிங்கிறது நம்ம ரொம்ப சுலபமா அடைய பெறுறோம். தத் அப்படிங்கிற ஒரு சொல்லோட இந்த இந்த செயல்பாடுகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா பற்று இல்லாம போயிடுறோம் நம்ம. ஓகேவா? அப்போ இந்த பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம விடுபட்டு போயிடுறோம். பௌதிக பந்தத்துல இருந்து விடுபடுறோம்னா இந்த குணங்கள்ல இருந்து நம்ம என்ன பௌதிக பந்தம் என்ன? இந்த 3 குணங்கள் தான் நம்மள ஆளுது. அப்ப இந்த குணங்கள்ல இருந்து நம்ம தனிப்பட்டு வெளியில வந்துடுறோம். அதான். ஹரே கிருஷ்ணா. தத்து விளக்கம். விடுதலைக்காக பற்றின்றி செயல்படுதல். தத்தோட மீனிங் பார்த்துக்கோங்க. பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை. இந்த செயல்கள் எந்தவித பௌதிக லாபமும் எதிர்பார்க்காமல் செய்யப்படும். பலனை எதிர்பார்த்து செய்யறதெல்லாம் குணத்து சம்பந்தப்பட்டது. பலனை எதிர்பார்க்காம வரோம் அப்படின்னா குணத்துல இருந்து நம்ம வெளிப்பட்டு வரோம்னு அர்த்தம். இப்ப குணத்துல இருந்து விடுதலை ஆகிறோம்னாலே என்ன அர்த்தம்? பௌதிக விடுதலைன்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. இது ரெண்டுமே சேர்த்து படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. சக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லிலால் குறிப்பிடப்படுகின்றது. பிருத்தாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத் அப்படின்னாலே சத்தியம்னு சொல்லுவோம்ல, சத்தியம் தான் சத், உண்மை. அப்ப அந்த உண்மைங்கிறது யார குறிப்பிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை தான் குறிப்பிடுது. பக்திமயமான ஒரு யாகத்தின் நோக்கம் என்ன? பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடும். பகவானை வந்து சத் அப்படின்னு சொல்றோம். சச்சிதானந்தம்னு சொல்லுவோம்ல, சச்சிதானந்த ரூபம் அப்படின்னு பகவானை சொல்றோம்னா என்ன அர்த்தம்? அது உண்மையான ரூபம், பூரண உண்மைதான் பகவான். சோ பகவானை என்ன சொல்றோம் அப்படின்னா சத்து அப்படிங்கிற சொல்லால குறிப்பிடுறோம். அத்தகைய யாகத்தை செய்பவர் யாரு அப்படின்னா சத் எனப்படுகிறார். சரியா? அந்த யாகத்தை யார் செய்யறாங்களோ அவங்களும் சத்துன்னு சொல்லப்படுறாங்க. பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ஒரு இடத்துல ஒரு யாகம் நடக்குது, அல்லது தானம் அல்லது தவம், இந்த 3த்துல ஏதோ ஒன்று நடக்குதுன்னா சத்துன்னு சொல்றோம்னா என்ன அர்த்தம்னா அந்த செய்யப்படக்கூடிய விஷயமும் சத்து தான், அந்த செய்யறாங்கல்ல அவங்களும் சத்து தான். இது யாருக்காக செய்யப்படுது? பகவானுக்காக செய்யப்படுது. சோ அவரும் சத்து தான். சோ பூரண உண்மைதான், பகவான் தான், அவங்களையும் சத்துன்னு சொல்றோம். செய்யப்படக்கூடிய அந்த யாகமோ தவமோ தானமோ அதுவும் சத்து என்று அழைக்கப்படுகிறது. அது ஏன்? பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யறதுனால. பலனை எதிர்பார்க்காமல் பௌதிக கட்டுப்பாட்டுக்கு இல்லாம பௌதிக பந்தத்திலிருந்து வெளிப்பட்டு நம்ம செய்யறோம்ல, சோ அந்த யாகத்தை செய்யறவங்களும் என்னன்னு சொல்றாங்க? சத்துன்னு சொல்லப்படுறாங்க. இப்ப சத்து இருக்குல்ல, அப்படின்னா அசத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல மாதாஜி, கேள்வி வருதா? நெக்ஸ்ட் பாப்போம். ஹரே கிருஷ்ணா. சத்துக்கு பாத்துருவோம். பூரண உண்மையும் சத்து, யாகத்தை செய்யக்கூடிய அந்த வேதிகர்களும் சத்து தான், செயல்களும் சத்து தான். பூரண உண்மை நோக்க பரமபுருஷ பகவான், அவங்க சச்சிதானந்த ரூபத்துல இருக்கிறாங்க. நம்ம அவங்களோட பேர்லயே சத்து அப்படிங்கிறது இருக்குது. சோ பகவானின் பக்தர் தான் அந்த வேதிகர், புரோகிதர்கள் அங்க இருந்து அந்த யாகத்தையோ தவத்தையோ தானத்தையோ செய்ய தூண்டுறவங்க யாரு அப்படின்னா பகவானின் பக்தர்கள் தான் அந்த லிவிங் என்டிட்டிக்கு சொல்லி தரவங்களா இருப்பாங்க. சோ அந்த யாகத்தை செய்பவரும் யாரு அப்படின்னா சத்துன்னு தான் சொல்லப்படுறாங்க. அந்த செய்யப்படக்கூடிய செயல் இருக்கு பாத்தீங்களா, யாகம், தவம் மற்றும் தானம், இந்த 3 செயல்களுமே எதுக்காக செய்யப்படுது? அந்த இடத்துல பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யப்படுது. சோ அந்த செயலும் என்ன? சத்துதான். ஹரே கிருஷ்ணா. இப்ப அசத் பாருங்க, படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். இவை பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
பிதாவின் மைதானே பரமனின் மீது நம்பிக்கை இன்றி. ஓகேவா? சில யாகங்கள், தவங்கள், தானங்கள் செய்யப்படுது இல்ல, எப்ப இந்த மாதிரி நம்பிக்கையின்றி செய்யப்படக்கூடிய தானங்கள் யாரு செய்யறதா இருக்கும்? யாரு? சமூகவாதிகளா மாதாஜி? ஹரிபோல். தமோகுணவாதிகள் தான் என்ன செய்வாங்க? பகவான் மேல நம்பிக்கை இல்லாம செய்வாங்க. இப்போ பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்கள், தவங்கள், தானங்கள் எப்படி இருக்கும்? அது நிச்சயமா நிலையற்றதாதான். அதுக்கு ஏதாவது பொருள் இருக்குமா? இல்ல. சோ நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். அசத், சத்துக்கு ஆப்போசிட் அசத். ஓகேவா? பொய்மையானது அது. இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. இப்ப அவங்க செய்யறதுனாலே எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னா அவங்களுக்கு சரி, அதனால ஒரு புண்ணிய பலன் கிடைச்சதுனால அவங்க அடுத்த பிறவிக்கு அந்த புண்ணியத்தை எடுத்துட்டு போவாங்கல்ல, அங்கேயும் அது போய் ஒண்ணும் செய்யாது. ஏன்னா அவங்க பண்றதே என்ன அப்படின்னா பயனற்ற ஒரு செயல்பாடை அவங்க செய்யறாங்க. அது அசத் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. திவ்யமான நோக்கமின்றி செய்யப்படும் அனைத்து செயல்களும் உபயோகமற்றவை. இப்ப இங்க இதுல பாத்தீங்கன்னா பகவானை எண்ணி நம்ம செஞ்சோம் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறோம். சோ அது பகவான் ஏத்துக்கிறாங்க. பலனை எதிர்பார்க்காம இந்த பௌதிக கட்டுப்பாட்டுல இருந்து நீங்கி நம்ம பகவானை திருப்திப்படுத்தணுங்கிற ஒரே எண்ணத்தோட செஞ்சோம்னா அவங்க சந்தோஷம் அடைவாங்க. நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். இது பாருங்க, இந்த வாளி ஃபுல்லா அங்கங்க ஓட்டைகளா இருக்குது. தண்ணி நிரப்புனீங்களா அந்த வாளியில தண்ணி நிக்குமா? போயிட்டேதான் இருக்கும். செய்யப்படக்கூடிய யாகம், தானம், தவம் எல்லாம் அந்த வாளிக்குள்ள போட்டீங்கன்னாலும் அது வேஸ்டா தான் போகும். ஹரே கிருஷ்ணா. இது ஒரு சின்ன அனாலஜி, அவ்வளவுதான். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 17th சாப்டர் இதோட பார்த்திருக்கோம். 20 ஸ்லோகாஸ், ரொம்ப கம்மியான ஸ்லோகாஸ் தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஆல். வஞ்சகல்பதருபஷ்ய கிருபா சிந்துபே வச்ச பதிதான பாவினேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. 1 minute. டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு ஒரே டவுட் மாதாஜி, கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. ஆனா மாதாஜி இல்ல, வெயிட் பண்ணுங்க, இல்லையா? வருவாங்க. ஓகே மாதாஜி. வந்துட்டாங்க. இப்ப கேளுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு. எஸ் மாதாஜி, கேளுங்க. இப்போ நம்ம சாப்பிடுறது எல்லாமே நம்ம சாப்பிடுறத வச்சு நம்மளோட குணங்கள் சொன்னீங்க இல்லையா மாதாஜி? எஸ் மாதாஜி. எனக்கு ஸ்பெஷல் சைல்டு சொல்லியிருக்கேன் இல்லையா, அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் சாப்பாடு ஊட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவேன். இப்ப பிரசாதம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதை பிரசாதமா கொடுக்கும்போது சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நல்லாவே ஊட்டுறத சாப்பிடுறான். ஆனா இப்போ ஸ்வீட் ரொம்ப விரும்புறான். அவன் இது அவனுக்கு 23 வயசு ஆகுது. 22 வயசு வரைக்கும் அவன் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டான். நாங்க எந்த பண்டிகையா இருந்தாலும் ஒரு நாள் கிழமையில கூட அவன் ஸ்வீட் சாப்பிட மாட்டான். அந்த மாதிரி இருந்தவன் இப்போ எல்லாத்துக்கும் ஸ்வீட் கேக்குறான். சடனா வர்றதுனால இது எதனால மாதாஜி அப்படி? சாரி மாதாஜி, இன்டர்நெட் ஸ்டேபிளா இல்ல. சோ வெளியில போயிடுது. நீங்க இன்னொருத்தர கேளுங்க. சாரி. இல்ல இல்ல, இது இது என் பையன் ஸ்பெஷல் சைல்டு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல மாதாஜி. அவனுக்கு சாப்பிடுறதுன்றது ரொம்ப, சாப்பாடு ஊட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப துர்லபம் தான். ஆனா இப்ப வந்து அவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி பிரசாதமா கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவன் ஸ்வீட் ரொம்ப விரும்பி சாப்பிடுறான். அவனுக்கு 23 வயசு ஆகுது இப்போ. 22 வயசு வரைக்கும் அவன் ஸ்வீட்டே சாப்பிட்டது இல்ல. எந்த ஒரு நாள் கிழமைக்கும் சரி, ஒரு பண்டிகை நாள் எதுக்குமே அவன் ஸ்வீட் சாப்பிட மாட்டான். வீட்டுல பண்ணுவோம், சாப்பிட மாட்டான். ஓகே. ஆனா இப்போ ஸ்வீட் ரொம்ப விரும்பி சாப்பிடுறான். அது எதனால அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது பகவான் பிரசாதம்னு நீங்க கொடுக்க ஆரம்பிச்சீங்கல்ல மாதாஜி, சோ அதை விரும்பி அவங்க ஏத்துக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சோ நீங்க ஸ்வீட்னு இல்ல, பகவான் பிரசாதம்னு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிரசாதமா வைக்கிறது எல்லாம் வந்து நீங்க இனிப்பு பண்டங்களா செஞ்சு வச்சிருந்திருப்பீங்க. சோ பிரசாதம் நீ எடுத்துக்கோ, பகவான் பகவானை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றது என்ன அப்படின்னா அவங்களோட ரெமனன்ஸ் எடுத்துக்கிறது தான் அப்படின்னு நீங்க புரிய வச்சிருந்ததுனால அந்த குழந்தை அதை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கும். நீங்க எல்லாமே பகவானோட பிரசாதம்னு சொல்லி நீங்க சமைக்கிறது எந்த உணவா இருந்தாலும் அவங்களுக்கு கொடுங்களேன், அதை ஏத்துப்பாங்க. எஸ் மாதாஜி. மாதாஜி ஒரு நிமிஷம். எஸ் ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி. மாதாஜி நான் ஹோஸ்ட் பண்ணுங்க. நான் வெளியில போனதுனால நான்
யூடியூப்ல என்னால கட் பண்ண பானு முடியல. பானுப்பிரியா மாதாஜி. சுகமாதாஜி என்ன அப்படி? பண்ற பானுப்பிரியா மாதாஜி. பானுப்பிரியா மாதாஜி மாதாஜி. பண்ற மாதாஜி வெயிட் பண்ணுங்க ஒரு ஓகே நிமிஷம். ஓகே. இன்டர்நெட் இன்னைக்கு என்னமோ ரொம்ப ஸ்டேபிலிட்டியே இல்லை.